Dear resource person of the webinar. Still, your voice is not at. Okay. Arrange there. Here is okay. Arrange there. Yes, sister. Okay. Here, okay. Dear resource person of the webinar, Mrs. Bhagavathy Rani, a natural food expert, world record achiever, Chinnamanoor, and our alumni also. Tenei District, Sister Berlin Sujana, head of the Department of Beauty, Wellness and Healthcare, and convener of this webinar, Mrs. M. Deeba, Assistant Professor of Healthcare and Organizing Secretary of this webinar. Other faculty members of the Department of Beauty, Wellness and Healthcare, dear participants of this webinar, a very pleasant morning to every one of you. We are attending this online webinar from different places because we are completely locked down due to coronavirus, COVID-19. We are taking much about our health these days. But physical fitness does not mean being healthy. Healthy person means a person who is mentally and emotionally fit. Being healthy should be a part of our overall lifestyle. Feeling good about ourselves and taking care of our health are important for your self-esteem and self-image. The food we take plays a very important role in maintaining our health. Organic food refers to food products that are produced, prepared, and processed without the use of any chemicals. However, food is grown has a major impact on our mental and emotional health as well as the environment. Food grown organically is rich in nutrients such as vitamin C, iron, magnesium, phosphorus, etc. Organic foods are increasingly gaining popularity because a greater portion of the population understands its benefits in the recent days. I hope this webinar will make us aware of the importance of organic foods, the role of these foods in increasing the immunity power and maintaining our health, especially during this COVID-19 pandemic. At this juncture, I congratulate the conveners for selecting a useful and valuable topic as organic foods and healthy lifestyle. I also appreciate the meticulous efforts in planning and conducting this webinar in a successful manner. Expert, Mrs. Bhagavathy, most welcome, ma. Thank you. May God bless you. Stay home and stay safe. Bye-bye. Thank you, sister. Dear participants, I kindly request you to follow the given instructions. To consume time and to avoid audio disturbances in the middle, you are requested to send your queries through the chat box. I request the participants to mute your audio and video for getting better bandwidth to attend the webinar. You can give your wishes and appreciation only after the resource person cleared all the queries before the type only queries. Feedback form will be provided at the end of the webinar. After filling the feedback form, you will get e-certificate. Now, I hand over the session to the resource person, Mrs. B. Bhagavathy Rani, who are going to shower their knowledge on healthy life. Good morning to everyone. Good morning, ma'am. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு இந்த நாள்ல எல்லாரும் உலகமே வந்து திரும்பி போட்டிருக்கக்கூடிய இந்த தருணத்துல நம்ம காலேஜ்ல இருந்து ரொம்ப ரொம்ப ஒரு வேல்யூவான ஒரு மன நிறைவான வாழ்க்கைக்கு அத்தியாவசியமான இந்த ஒரு ஆர்கானிக் ஃபுட் அண்ட் ஹெல்தி லைஃப் ஸ்டைல வந்து நம்ம பிரின்சிபல் மேம் வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. உண்மையிலே ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த ஒரு வணக்கத்தையும் நன்றியையும்
மிகப்பெரிய ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த அளவுக்கு ஒரு நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க. எனக்கு உண்மையாலுமே வந்து வார்த்தைகள் வரல இந்த இதை சொல்றதுக்கு. அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நான் வேர்ல்ட் ரெக்கார்ட் அச்சீவ் பண்ண டயத்தை விட, இவ்வளோ பெரிய பெரிய ஸ்டேஜில் அவங்க எனக்கு கொடுத்த அவார்டை விட, இன்னைக்கு இந்த தரம் உங்க மூலமா ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த ஆர்கானிக் ஃபுட் அண்ட் ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல நம்ம காலேஜ் மூலமா எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் போறத நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன், ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த ஒரு வாய்ப்புக்காக வந்து நான் எத்தனையோ நாள் வந்து கண்டிப்பா ஏங்கி இருக்கிறேன். எவ்வளவோ காலேஜஸ்ல எல்லாம் போய் கேட்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நான் சொல்றது எனக்கு இப்படி ஒரு மேடை பேச்சு அறிமுகப்படுத்தினது என்னோட ஜெய காலேஜ், எனக்கு இப்படி ஒரு எனக்குள்ள இருக்க ஒரு திறமையை வெளிக்கொண்டு வந்தது என்னுடைய காலேஜ்னு தான் நான் சொல்லியிருக்கேன். எங்க பார்த்தாலும் இது நான் ஒரு பெருமைக்காகவோ இல்ல முகஸ்துதிக்காகவோன்னு சொல்லல, என்னுடைய வாழ்க்கையில நான் அச்சீவ் பண்ணதுக்கான மொத்த காரணங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா, எனக்கு ஜெய காலேஜ்லதான் நடந்தது. என்னை ஒரு மேடை பேச்சாளராக, ஒரு ட்ரெய்னராக, எனக்குள்ள இருக்கக்கூடிய அத்தனை திறமைகளும் வெளியே கொண்டு வந்தது என்னோட காலேஜ். அந்த காலேஜ் என்னுடைய உயிர் இருக்கக்கூடிய நிமிஷம் வரைக்கும் நான் மறக்க மாட்டேன். அதை விட ரொம்ப பெரிய விஷயம், அந்த காலேஜுக்கெல்லாம் போய் நான் கிளாஸ் எடுத்த கிட்டத்தட்ட 1500 ஸ்டூடெண்ட் வந்து பாத்தீங்கன்னா எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரே நேரத்துல இந்த ஆர்கானிக் ஃபுட் பத்தியும் நோ ஆயில் நோ பாயில்ன்ற ட்ரைனிங் பத்தி கொடுக்குறப்ப இருந்த சந்தோஷத்தை விட 1000 மடங்கு சந்தோஷம் எனக்கு வந்து நம்ம காலேஜஸ்க்கு கொடுக்குறப்ப எனக்கு இருக்கு. இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்ததுக்கு உண்மையாலுமே சிஸ்டர் ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில நம்ம எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம், ஆர்கானிக் ஃபுட்டுனா என்ன அப்படின்றத பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிற இருக்கோம். நான் உங்ககிட்ட சொல்லக்கூடிய ஒரு சின்ன ஃபர்ஸ்ட் ரெக்வஸ்ட் என்னன்னா, கையில வந்து நோட் பேட் கண்டிப்பா எழுதி வச்சுக்கோங்க, நோட் பேட் எடுத்துக்கோங்க, பென் எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் வந்து ஃபுட்டை பத்தி உங்களுக்கு ஒரு புதுமையான ஒரு விஷயமா இருக்கும். ஐயோ இதை கேட்காம விட்டுட்டோமே, இதை மிஸ் பண்ணிட்டோமே, இதை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நினைப்பேங்க. ஏன் அப்படின்னா, நான் நிறைய செஷன் முடிச்ச பின்னாடி அதை நிறைய பேர் எங்கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ அதனால நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னீங்கன்னா, ஒரு நோட் பேட் எடுத்து வச்சுக்கோங்க. நான் மெதுவாக தான் சொல்லுவேன், உங்களுக்கு கண்டிப்பா வந்து எல்லாமே யூஸ்ஃபுல்லானதா இருக்கும், எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கூட அட் த எண்ட் ஆஃப் த செஷன் நீங்க எங்கிட்ட கேட்கலாம். என்னோட நம்பரும் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், அந்த நம்பர்லையும் நீங்க தனிப்பட்ட முறையில நீங்க கேட்டுக்கலாம், சரிங்களா? ஓகே, இப்போ வந்து நம்ம ஆர்கானிக் ஃபுட்னா என்னன்றத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஆர்கானிக் ஃபுட் அண்ட் வந்து ஹெல்தி லைஃப் ஸ்டைல் நம்ம பார்க்குறோம். இப்போ ஆர்கானிக் ஃபுட்னா என்ன அப்படின்னா, ஆர்கானிக்ன்ற ஒரு வார்த்தைக்கு மீனிங் என்னன்னா உயிருள்ள. அப்போ உயிருள்ள உணவும் ஹெல்தி லைஃப் ஸ்டைல், ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை வந்து இன்னைக்கு தலைப்பு போட்டு பேச வேண்டிய ஒரு கட்டாயத்துல நம்ம இருக்கிறோம். காரணம் என்னன்னா, உலகமே நம்மளை பார்த்து கத்துக்கிட்டு இருந்தது போயிட்டு இன்னைக்கு நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா, எல்லாத்தையும் வந்து நமக்கு இருக்கிற மாதிரியான ஒரு தாராள குணம் உலகத்துல யாருக்குமே கிடையாதுங்க. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, பிளாக் கோல்டுன்னு சொல்லக்கூடிய மிளகு என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா, கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக தங்கத்தை வாங்கியிருக்கோம். அப்ப பிளாக் கோல்டுன்னு சொல்லக்கூடிய மிளகுக்கு இருக்கக்கூடிய வேல்யூ தங்கத்தை காட்டில அதிகமானதுன்றது வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் பீப்புளுக்கு தெரிஞ்சிருக்கு. நாம என்ன செஞ்சிட்டோம், பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுத்துட்டோம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா, வாழ்க்கையில மறந்துருக்கிறோம், மறந்துட்டு பின்னாடி ரொம்ப தூரம் போயிட்டோம். கொஞ்சோண்டு திரும்பி பார்த்தோம்னா நம்ம இதுல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஆரோக்கியம் கிடைக்கும், அமைதி கிடைக்கும், அழகு கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும், இன்பம் கிடைக்கும். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா, ஒரே வார்த்தையில சொல்ல போனோம்னா, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், சரிங்களா? அதாவது இந்த உலகத்திலே வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரர் யாராவது சொல்லுங்க பாக்கலாம், ஒரு 5 பேர் சொல்லுங்க. நான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் முதல் கோடீஸ்வரர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க போய் கண்ணாடி முன்னால நில்லுங்க, கண்டிப்பா நீங்க தாங்க. நானும் தான். எப்படின்னு கேக்குறீங்களா? அதாவது வந்து இந்த விஷயத்த நான் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி, நம்ம எவ்வளவு பெரிய கோடீஸ்வரங்கன்றதை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கிடணும். துறையூர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளேஸ்க்கு போயிருந்தோம். அங்க வந்து பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு வர்றவங்க அத்தனை பேருக்கும் வந்து பாத்தீங்கன்னா சமைச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அங்க வர எல்லாருக்கும் வந்து ஆர்கானிக் ஃபுட்டு கொடுக்கணும், அதனால அடுப்பெல்லாம் சமையல பத்தி கத்து கொடுங்க அப்படின்றதுக்காக எங்களை வர சொல்லியிருந்தாங்க. நான் போய் அங்க கத்து கொடுக்க போயிருந்தேன். அந்த பில்டிங்கை கட்டக்கூடிய ஒரு ஓனர் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காருன்னா, 1 ton C வந்து என்ன பண்ணிருக்காருன்னா ப்ரொவைட் பண்ணிருக்காரு, டொனேட் பண்ணிருக்காரு. அந்த 1 ton C கொடுத்துருக்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா, அவர் வந்து விஐபி,
அந்த அவரை அந்த மகான போய் சந்திக்கிறதுக்கான விஐபி லிஸ்ட்ல உட்கார்ந்து இருக்காங்க. நாங்க ஃபுட்டை வந்து கத்துக்க கொடுக்க போனதுனால எங்களையும் அந்த லிஸ்ட்ல கூட்டிட்டு போனாங்க. போய் பார்க்கும்போது அவரும் நாங்களும் ஒரே இடத்துல உட்காந்துருக்கோம். கால் பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா முழிங்காலுக்கு கீழே அவருக்கு கால் கிடையாது. அப்போ என்னன்னு கேட்கும்போது சுகர் வந்துருச்சு, நாங்க காலை எடுத்துட்டாங்க அப்படின்னாங்க. அப்ப அந்த கட்டடத்துக்கு எவ்வளவு அவர் ப்ரொவைட் பண்ணிருக்காரு அப்படின்னா டொனேட் பண்ணிருக்காருன்னா 110, அதாவது 110 கோடி கொடுத்திருக்கிறாரு. ஆனா அந்த 110 கோடியை கொடுத்து அவரால் அவருக்கு என்ன பண்ண முடியல, அவரோட ஆரோக்கியமான காலை வாங்க முடியல. அப்ப நம்ம ஆரோக்கியமான நம்ம காலை வச்சிருக்கோமே, அப்ப அந்த காலுக்கு சொந்த எவ்வளவு 110 கோடி போடலாமா? யோசனை பண்ணுங்க. இப்படி ஒவ்வொன்னா பாருங்க, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த உறப்பும் ஆரோக்கியமா இருக்கு. நம்ம ஹாஸ்பிட்டல் போகலையா, நம்ம தாங்க கோடீஸ்வரன். நமக்கு நல்ல தூக்கம் வருதா, நம்ம தான் கோடீஸ்வரன். காலையில எந்திரிச்சோன்னே மலச்சிக்கல் இல்லையா, நம்ம தான் கோடீஸ்வரன். சோ அத்தனை விதமான ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயத்தான், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் இருக்காங்க. அப்ப நம்மகிட்ட குறை இல்லாம இருக்கக்கூடிய செல்வம் எது? ஆரோக்கியம் தான். அப்ப நம்ம கோடீஸ்வரங்க தானே, ஒத்துக்கிறீங்களா எல்லாரும்? ஓகே. இப்போ ஆர்கானிக் ஃபுட்ன்றது வந்து நம்ம உயிருள்ள உணவு. எதெல்லாம் உயிருள்ள உணவுன்னு பாக்கலாம். முத வெந்தா நொந்து போயிரும். எது உணவு? வெந்தா நொந்து போயிரும். ஆனா நம்ம எல்லா ஃபுட்டையும் எப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம், வேக வச்சுதான் சாப்பிடுறோம். அந்த வேக வச்சதுலயும் எப்படி சாதாரணமா சாப்பிடுறது இல்ல, அதை கொஞ்சம் நல்லா மேக்கப் போட்டு கலர்ஃபுல்லா இன்னும் என்னென்ன ஒரு என்ன சொல்றது, எவ்வளவு ஆர்டிபிஷியல் கலர் எல்லாம் இருக்கோ அத்தனை கலர்களையும் நம்ம அதை போட்டு ரொம்ப பாக்குறதுக்கே வந்து எப்படி இருக்குன்னா ரொம்ப கவர்ச்சியா இருந்தா மட்டும்தான் அந்த ஃபுட்டவே சாப்பிடுறோம். ஆனா நம்மளுடைய வாழ்க்கை முறையில முந்தி உணவு எப்படி இருந்தது அப்படின்னா, காய்கறிகள் இருந்தது, பழங்கள் இருந்தது, கீரைகள் இருந்தது, உலர்கொட்டைகள் இருந்தது, விதைகள் இருந்தது, தானியங்கள் இருந்தது. இன்னைக்கு எல்லாம் எங்க போயிடுச்சு அப்படின்னா, நம்ம குழந்தைங்க கிட்ட நம்ம அந்த ஃபுட்டை பத்தி கேட்டோம் அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் ஃபுட்டை தான் சொல்றாங்க. எனக்கு மாடர்ன் ஃபுட் எல்லாம் நிறைய இது பேரே வரமாட்டேங்குது, ஓகேங்களா? ஏன்னா நமக்கு அதை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமும் இல்லை, அதனால வந்து நமக்கு எந்த நன்மையும் இல்லைன்றதுனால எனக்கு அதோட பேர்லாம் தெரியல. ஒரு 2-3 பேர் வந்து பாத்தீங்கன்னா பீஸா, பர்கர், இதெல்லாம் நான் கேள்விப்பட்ட, அதாவது இதை நான் ஆக்சுவலா அதோட விஷுவலா நான் எப்படி இருக்குன்றது கூட எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து நேச்சுரல் பீஸா, நேச்சுரல் பர்கர், நேச்சுரல் சாட், இந்த மாதிரி நேச்சுரல் இட்லி, நேச்சுரல் இடியாப்பம், நேச்சுரல் பணியாரம், எல்லாமே நான் சொல்ல அத்தனை விஷயமே பாத்தீங்கன்னா அடுப்பு இல்லாம எண்ணெய் இல்லாம என்ன செய்ய முடியும் அப்படின்னா சமைக்க முடியும், ஓகேங்களா? இப்போ ஆர்கானிக் ஃபுட்ல வந்து என்ன, ஆர்கானிக் ஃபுட்டுக்கும் சமைத்த ஃபுட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பாருங்க. குக்கர் இல்லாத வீடு இன்னைக்கு கிடையவே கிடையாது, ஓகேங்களா? அந்த காலத்துல நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சமைச்சாங்க அப்படின்னா எப்படி சமைச்சிருக்காங்க அப்படின்னா, மண்பானையில சமைச்சிருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் நீரினுடைய கொதிநிலை எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 100°C, 100°C. அப்போ அந்த காலத்துல வந்து தண்ணி ஊத்தி வேக வைக்கும் பொழுது என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அந்த 100°க்கு மேல இருக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்டீம் ஆவியாகி மேல போயிடும். அதே போல அந்த மண் பாத்திரத்துல இருக்கிறது வந்து அதோட தேவையான உயிர் சக்தியை வந்து ஈர்த்து வச்சுக்கிறோம். பூமிக்கு ஏற்கனவே ஈர்ப்பு சக்தி இருக்கு, அதோட உயிர் சக்தி என்ன செஞ்சுக்கிறோம் அப்படின்னா ஈர்த்து வச்சுக்கிறோம். அப்ப அதை நம்ம சாப்பிடும் போதுல எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா, அதுல தேவையான நமக்கு உயிர் சக்தி இருந்தது, அதனால என்ன ஆகல அப்படின்னா நம்ம அந்த மண்பானையில சாப்பிட்டுட்டு வரும்போது ரொம்ப ஆரோக்கியமா இருந்தோம். ஆனா இன்னைக்கு வந்து எந்த மாதிரி பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான்ஸ்டிக்ல பண்றோம், குக்கர்ல பண்றோம், எவசில்வர்ல பண்றோம், ஈயத்துல பண்றோம், இந்தாலியத்துல பண்றோம், இன்னும் என்னென்னமோ என்ன சொல்ற வெரைட்டியா வந்து இருக்கக்கூடிய வெசல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி பண்றோம். அதுல பண்ணும் பொழுதுலாம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல உயிர் சக்தியை தங்க வைக்கிறதுக்கான கெப்பாசிட்டி அது கூட கிடையாது. அதே போல குக்கர்ல வேக வைக்கும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா 100°C வேகிறதுக்கும், அதை நம்ம குக்கர் போட்டு டைட் பண்ணும் பொழுது அது ப்ரெஷர் குக்கர், அதுலயே பாத்துக்கோங்க நம்ம வர்றதுக்கான நோயினுடைய வெல்கம் அதுலயே இருக்கும். ப்ரெஷர் குக்கர், நீங்க தனியெல்லாம் வெளியில ப்ரெஷர் தேடி போக வேணாம், எப்ப ப்ரெஷர் குக்கர்ல சமைக்கிறோமோ அப்புறமே வி வெல்கம் த வார்ம் வெல்கம் த ப்ரெஷர், ஓகேங்களா? கட்டாயம் நம்ம வெல்கம் பண்ணிரும். இன்னொன்னு அந்த இதுல இருக்கக்கூடிய விஷயம், எத்தனை 3 விசில் போட்டா என்ன ஆயிரும், சீக்கிரம் வெந்துரும். 3 சங்கு, ஒரே சங்கு எல்லாத்துக்கும் சேர்த்து நம்ம என்ன செஞ்சிட்டு இருக்கோம், வச்சிட்டு இருக்கிறோம். ஆக மொத்தத்துல அதுல இருக்கக்கூடிய உயிர் சக்தி எல்லாம் என்ன ஆயிரும் பாத்தீங்கன்னா, எக்ஸ்ட்ரீம் ஹீட்டுக்கு போகும் பொழுது என்ன ஆயிரும்னா அழிஞ்சு போயிடும். அப்போ உயிருள்ள உணவு வந்து எப்படி சாப்பிடுறது அப்படின்னா, முதல் எடுத்துக்கோங்க பழங்கள் எடுத்துக்கோங்க. என்ன பழங்கள் வேணாலும் நம்ம ஏரியால கிடைக்கக்கூடிய என்ன செய்யலாம், சாப்பிடலாம். அதுக்கடுத்து கீரைகள், கீரைகள்லாம் எப்படிங்க பச்சையா சாப்பிட முடியும், சாப்பிட முடியுமா? கட்டாயம் முடியும். எப்படி சாப்பிடலாம், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை எத்தனை பேருக்கு பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனா அந்த முருங்கைக்கீரையை பச்சை சாப்பிடலாம். முருங்கையை பத்தி சொல்லும் பொழுது ஒரு பழமொழி உண்டு, வெந்து கெட்டது முருங்கை, வேகாமல் கெட்டது அகத்தி. அப்ப முருங்கையை வேக வச்சு அது கெட்டு போயிடும், அதோடைய சத்தெல்லாம் போயிடும்.
அப்ப முருங்கை எப்படி சாப்பிடணும்னா வேக வைக்காம தான் சாப்பிடணும் முருங்கை காயை வேக வைக்காம சாப்பிடலாம் முருங்கை கீரை வேக வைக்காம சாப்பிடலாம் முருங்கை பூவை வேக வைக்காம சாப்பிடலாம் எப்படி சாப்பிடுறது பெரிய ஆச்சரியமா இருக்குல்ல கண்டிப்பா சாப்பிட முடியும் முருங்கைக்காய் என்ன பண்ணணும் அப்படின்னா முருங்கைக்காயோ முருங்கை கீரையோ நல்லா கொழுந்தா எடுத்துட்டு அதை என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா மிக்சியில போட்டு கிரைண்ட் பண்ணி கூட தேங்காய் பால் கலந்து கொஞ்சமா நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்டீங்கன்னா அப்படி ஒரு தெய்வாமிர்தமா இருக்கும் ஆக நமக்கு எப்படி சாப்பிடுன்ற முறை தெரியல அதனாலதான் நமக்கு என்ன ஆயிருது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த விஷயத்த நம்ம என்ன செஞ்சுக்கல ஒரு கான்சன்ட்ரேட் பண்றது இல்ல சரிங்களா அடுத்து நம்ம வள்ளுவர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு ஒரு குரல்லயே சொல்லியிருக்காங்க மிகினும் குறையினும் நோய் செய்யும் மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூல் முதலா என்ன சொல்லுங்க வலி முதலா எண்ணிய மூன்று அப்படின்னு மிகினும் குறையினும்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல வந்து மூன்று விதமான உடம்பு வாத உடம்பு பித்த உடம்பு கப உடம்பு வாத பித்த கபம் இதுல வந்து எதுவும் கூடி குறைய இருந்தது அப்படின்னா அதுதான் நமக்கு நோய் அது மட்டும் இல்லாம நம்ம உடம்புல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு ஓட்டம் இருக்கு என்னென்ன ஓட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இரத்த ஓட்டம் வெப்ப ஓட்டம் காற்றோட்டம் உயிரோட்டம் காந்த ஓட்டம் இந்த அஞ்சு ஓட்டத்துல தெரியக்கூடிய ஓட்டம் எதுன்னா ரத்த ஓட்டம் மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியும் ஆனா வெப்ப ஓட்டம் நம்ம கண்ணுக்கு தெரியாது உயிரோட்டம் நம்ம கண்ணுக்கு தெரியாது காந்த ஓட்டம் நம்ம கண்ணுக்கு தெரியாது உயிரோட்டம் நம்ம என்ன செய்யாது மீதி இருக்கக்கூடிய நாலு ஓட்டங்கள் வந்து கண்ணுக்கே தெரியாது ஆனா இல்லைன்னு சொல்ல முடியுமா கண்டிப்பா சொல்ல முடியாது காந்த ஓட்டம்ன்றது முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா மின்சாரம் அது ஜீவகாந்தம் அப்படின்னு நம்ம சொல்றோம் உடம்புக்குள்ள இருக்கிறதுனால அது ஜீவகாந்தம்னு சொல்றோம் நம்ம உடம்புல வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு மின்சாரம் என்ன செஞ்சுட்டு இருக்கு டெய்லி வந்து ப்ரொடியூஸ் ஆயிட்டே இருக்கு நம்ம உடம்புல எப்படி மின்சாரம் இருக்குன்றது எப்படி நம்புறது நம்ம நடந்து கூட போயிட்டு இருப்போம் சாதாரணமா அப்ப பாத்தீங்கன்னா இந்த மொழி எங்கேயாவது இடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன் டக்குன்னு ஷாக் அடிச்ச மாதிரி ஃபீல் பண்ணிருப்போம் எல்லாருக்கும் அந்த அனுபவம் இருக்கும் இருக்குதானே அப்போ நம்ம உடம்புக்குள்ள யாராவது வந்து பேட்டரி வச்சு சார்ஜ் பண்ணிருக்காங்களா இல்ல நம்ம உடம்புக்குள்ள இயல்பாகவே என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா மின்சாரம் வந்து இருக்கு எப்படி மின்சாரம் இருக்கு ஹவு டு வி பிலீவ் இப்போ நம்ம உடம்புல அனைத்துமே எதால் ஆனது அணுக்களால் ஆனது அணுக்கள் என்ன ஒரு அணுவை எடுத்துக்கோங்க அணுவை சுத்தி என்ன இருக்கு புரோட்டான் எலக்ட்ரான் நியூட்ரான் இருக்குங்களா அப்ப மின்சாரம்னா என்ன ஒரு செப்பு கம்பியில ஓடக்கூடிய எலக்ட்ரானுடைய சுற்றோட்டத்தை தான் மின்சாரம்னு சொல்றோம் அப்ப நம்ம உடம்புக்குள்ளேயும் அந்த எலக்ட்ரான் ஓடுது அப்ப மின்சாரம் இருக்கா அப்ப அந்த மின்சார ஓட்டம் வந்து தடைப்படும் பொழுதுதான் நம்ம உடம்புல என்ன சொல்றோம் வலியா உணர்றோம் அந்த வலி ரொம்ப நாள் இருந்துச்சுன்னு வச்சுங்க அதுவே நோயாயிருது அதே நோய் நீடிச்சிச்சு அப்படின்னா அந்த நோயாலே ஒரு மனிதனுக்கு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உயிரோட்டம் நின்று மரணம் வந்துருது சரிங்களா அப்போ மூணுமே சரியா இருக்கணும் வாத பித்த கபம் ஐந்து ஓட்டங்கள் சரியா இருக்கும் இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காருன்னா வள்ளுவரு மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு யாக்கைனா உடம்பு உடம்புனாலும் உடம்புதான் உடல் நாடு உடம்புதான் யாக்கைனாலும் உடம்புதான் காயம்னாலும் உடம்புதான் சுவர்னாலும் உடம்புதான் மெய்னாலும் உடம்புதான் அப்ப நம்ம உடம்புக்கு வந்து எத்தனை பேர் இருக்குன்னு பாருங்க சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும் நம்ம உடம்பு இருந்தாதான் எல்லாத்தையும் அனுபவிக்க முடியும் அப்ப இந்த உடம்புக்கு எத்தனை பேர் இருக்கு மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உனின் அப்படின்னா இந்த உடம்புக்கு வந்து மருந்தே தேவை கிடையாதுங்க நம்ம சாப்பிட்ட சாப்பாடு நல்லா ஜீரணமாயி வயிறு காலியாயி திரும்ப பசிக்குதுன்றப்ப வந்து நம்ம திரும்ப சாப்பிடுறோம் இல்லைங்களா அது வரைக்கும் என்ன தேவையில்லையா மருந்தே தேவையில்லை ஆனா நம்ம என்ன பண்றோம் டைம் அவுட்ல சாப்பிடுறோம் காலையில 8 மணி ஆச்சு சாப்பிடணும் மதியானம் 12 மணி ஆச்சு சாப்பிடணும் நைட்டு 7 மணி ஆச்சு சாப்பிடணும் நைட்டு 10 மணி ஆச்சு பால் குடிக்கணும் இப்படின்னு டைம் அவுட் சாப்பிட்டுட்டு இருக்கோம் உண்மையிலேயே சாப்பிடறதுனால பசிக்குதா இல்ல பசிக்கிறதுனால சாப்பிடுறீங்களா க்வெஸ்சன் பண்ணிக்கோங்க நான் இதெல்லாம் உங்களுக்கு க்வெஸ்சன் வைக்கிறனோ அதெல்லாம் க்வெஸ்சன் பண்ணி வச்சுக்கோங்க சாப்பிட்றதுனாலதான் பசிக்குது நீங்க பாருங்க வேணா ஒரு நாளைக்கு காலை உணவு மருந்து காலை உணவு நம்ம கண்டிப்பா என்ன செய்யணும் சாப்பிட்டுதான் ஆகணும் மதிய உணவு ஆற்றல் நம்ம உடம்புக்கு தேவையான எனர்ஜியை கொடுக்கக்கூடியதெல்லாம் எது அப்படின்னா மதிய உணவு இரவு உணவே தேகம் அப்ப நைட்டு உணவு எப்படி இருக்கு அப்படின்னா யாரெல்லாம் வந்து நல்லா சத்து பிடிக்காம ஒல்லிக்குச்சி மாதிரி இருக்கிறீங்களோ அவங்கள நல்லா சாப்பிட்டு தூங்குங்க நல்லா குண்டாயிடுவீங்க யாரெல்லாம் நல்லா குண்டா புஷ்டியா இருக்கிறீங்களோ அவங்க நைட் சாப்பாடை கட் பண்ணிருங்க ஒன்லி ஃப்ரூட்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க சரிங்களா காலை உணவு மருந்து மதிய உணவு ஆற்றல் இரவு உணவே தேகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சரிங்களா அப்ப இந்த உணவு முறைய யார் யார் எந்தெந்த மாதிரி இருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி என்ன செஞ்சுக்கிறோம் அப்படின்னா கட்டாயம் உணவை வந்து என்ன செய்யணும் எடுத்துக்கிறணும் இன்னொன்னு இந்த உலகத்திலேயே ஒரு பெரிய துரோகி யாருன்னு நான் சொல்லட்டுவேன் கோடீஸ்வரங்க யாருன்னு நான் சொன்னேன் எல்லாரும் சிரிச்சீங்க இப்ப நான் ஒரு பெரிய துரோகி யாருன்னு சொல்ல போறேன் இப்ப எல்லாரும் என் மேல ஒட்டுமொத்தமா கோவப்பட போறீங்க கோவப்பட்டாலும் நான் போய் சொல்ல மாட்டேன் கட்டாயம் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய துரோகி யாருன்னு தெரியுங்களா நீங்க வாட்ச் பண்ணக்கூடிய அத்தனை பேருந்தான் எப்படின்னு கேக்குறீங்களா அதாவது ஐயோ வாயிலெல்லாம் கை வைக்கிறாங்க ஓகே எப்படின்னு கேளுங்க
இது உண்மை இல்லன்னு மட்டும் நீங்க சொல்லுங்க அதாவது இந்த உடம்ப நீங்க உருவாக்குனீங்களா கிடையாது ஆனா இந்த உடம்ப பட்டினி போடுறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு அம்மா சொல்லுவாங்க தங்கம் சாப்பிட்டு போ தங்கம் ஐயோ காலையில டைம் ஆயிடுச்சு சாப்பிடுமா சாப்பிடுமா ஐயோ வேண்டாமா பேசாம இருங்க எனக்கு டைம் ஆயிடுச்சு நான் போகணும் அப்படின்னு சொல்றீங்க அப்ப இந்த உடம்பு பசிக்குதுன்னு கேட்டும் நீங்க சாப்பாடு கொடுக்காம இந்த உடம்ப தூக்கிட்டு போறீங்களே அப்ப இந்த உடம்புக்கு பண்ற துரோகம் தானே இந்த துரோகத்தை எல்லாரும் பண்ணிருக்கீங்களா இல்லையா ஒரு நாளைக்கு ஒரு வேலையாவது பண்ணிருப்பீங்கல்ல எத்தனையோ தடவை பண்ணிருப்பீங்க அதே போல தண்ணி தவிக்கும் எந்திரிச்சு போய் குடிக்க சோம்பேறித்தனம் என்ன பண்ணிருப்போம் குடிக்காம விட்டுருப்போம் இல்ல கொஞ்ச நேரம் கழிச்சு குடிச்சுக்கிருவோம்னு சொல்லிட்டு அதை போஸ்ட்போன் பண்றது வாழ்க்கையில எதெல்லாம் போஸ்ட்போன் பண்றதுன்ற இதே இல்லாம என்ன செஞ்சிருது தண்ணி குடிக்காம விட்டுருப்போம் அப்ப இந்த உடம்பு தண்ணி தாகம்னு கேட்டு கூட தண்ணி குடிக்காம இருந்திருக்கோம்ல அப்ப இந்த உடம்புக்கு நம்ம துரோகம் பண்ணிருக்கோமா இல்லையா அதே போல பாருங்க நைட்டு எக்காரணத்தை கொண்டு 9 மணிக்கு மேல அதாவது 10 மணிக்கு மேல தூங்காம இருக்கவே கூடாது ஆனா நம்ம சின்சியாரிட்டிக்கு யார போய் வாழ வைக்க போறன்னு தெரியல நைட்டு 1 மணி ஆனாலும் சரி மொபைல் போன்ல வாட்ஸ்அப் சாட் பேஸ்புக் இன்னும் என்னென்னலாம் இருக்கோ அப்படியே என்ன செய்யறோம் அப்படியே அதுல என்ன செய்ய நம்மளே மூழ்கிடுறோம் சிலர் எல்லாம் சொல்லுவாங்க நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு நான் அவங்களெல்லாம் இந்த சண்டைக்கு இழுக்கவே கிடையாது உண்மையாலுமே உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க 11 மணில இருந்து நைட்டு 1 மணிக்கு வரைக்கும் நீங்க எப்பேற்பட்ட வேலை இருந்தாலும் கட்டாயம் தூங்கணும் ஏன் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கு பாத்தீங்கன்னா ட்ரிபிள் வார்மர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய மூவெப்ப மூட்டிகள் வந்து அந்த டைம் வந்து என்ன ஆயிரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒர்க் ஆயிட்டு இருக்கும் அந்த டைம்ல நீங்க முழிச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மெட்டபாலிக் சிஸ்டம் என்டையர்லி சேஞ்ச் மாறிடும் அது உங்களுக்கு தெரியாது ஏன் அப்படின்னா உங்ககிட்ட சொல்ற வேலையை மட்டும்தான் நீங்க செய்ய முடியும் உங்ககிட்ட சொல்லாத வேலையெல்லாம் அந்த உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய கிளான்ஸ் பார்த்து என்னென்ன கிளான்ஸ் எல்லாம் இருக்கு கீழே இருந்து வாங்க செக்ஸுவல் கிளாண்ட் இருக்கு அட்ரினல் கிளாண்ட் இருக்கு பேங்க்ரியாஸ் இருக்கு தைமஸ் இருக்கு தைராய்டு இருக்கு பிட்யூட்டரி இருக்கு பீனியல் இருக்கு இவ்வளவு கிளான்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அட்டாமிக் நர்வஸ் சிஸ்டம் அது எல்லாமே நீங்க சொல்லி அது இயங்க தானா இயங்கிக்கிட்டு இருக்கும் அப்படி அவங்களுக்குன்னு ஒரு டைம் வச்சிருப்பாங்க ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்குன்னா 12 மணி நேரம் ஒவ்வொருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா 12 மண்டலமா எடுத்துக்கிட்டு 2 மணி நேரம் இங்க ஒர்க் பண்ணணும் 2 மணி நேரம் அங்க ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உயிரோட்டம் நான் சொன்னேன் பாத்தீங்களா அந்த உயிரோட்டம் வந்து ஒவ்வொரு இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா மையம் கொண்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் ஃபார் எக்ஸாம்பிள் காலையில வந்து பாத்தீங்கன்னா 3 to 5 எடுத்துக்கோங்க 3 to 5 நம்மளுடைய உடம்புல உயிரோட்டம் எங்க இருக்கும் அப்படின்னா லங்ஸ்ல இருக்கும் அப்போ யாருக்கெல்லாம் மூச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கோ யாருக்கெல்லாம் வந்து சைனஸ் தொந்தரவு இன்னும் இந்த மாதிரியான சுவாச சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கோ அந்த டைம் நீங்க எந்திரிச்சு பாருங்க உங்களுடைய உயிரோட்டம் வந்து லங்ஸ்ல மையம் கொள்றதுனால அதிகப்படியா என்ன ஆகும் அப்படின்னா ஒர்க் ஆகுறத நீங்க கண்டுபிடிக்க முடியும் அப்போ அந்த டைம் நீங்க மூச்சு பயிற்சி பண்ணலாம் பிராணயாமம் பண்ணலாம் அந்த மாதிரி பண்ணும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு மூளை வந்து சுறுசுறுப்பா இருக்கும் ஒரு நாளைக்கு தேவையான பிராண சக்தியை வந்து அந்த 3 to 5 வந்து நம்ம கன்சியூம் பண்ணணும் அதனாலதான் காலையில 7:30 எந்திரிக்கன்றாங்க ஆனா நம்ம என்ன பண்றோம் வெள்ளனா ஒரு 9 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவோம்ல அது இப்ப கொரோனாக்கு வேற வந்துருச்சு வந்தவே வந்தாங்க கொரோனா அப்பா உண்மையிலே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டு சொல்லணும் ஏன் அப்படின்னா இன்னைக்கு அது ஒரு பெரிய விஷயமா இருக்கு கொரோனா உண்மையாலுமே நான் சொல்றேங்க என்னைக்கு கொரோனா வந்துச்சு அன்னைக்கு இந்த நான் பேப்பர் பொதுவாவே நான் பேப்பரோ டிவியோ இந்த மாதிரியான விஷயங்களை பாக்குறது இல்ல இருந்தாலும் கூட யார பார்த்தாலும் ஏதோ மந்திரிச்சு விட்ட மாதிரி ஒரு பெரிய புலி இன்னும் என்னென்னலாம் கொடூரமான ஒரு இது இருக்கும் அத்தனை இதுவும் பாத்தீங்கன்னா அவங்க முகத்துல இருக்கு என்னன்னு கேட்டா அந்த ஏரியாவில கொரோனா இருக்கு இந்த ஏரியாவில கொரோனா இருக்கு அது இருக்கு இது இருக்குன்னு பயங்கரமா பயப்படுறாங்க உங்களுக்கு ஒண்ணு தெரியுங்களா கொரோனாவை விட மிக மோசமான வைரஸோட நம்ம டெய்லி சர்வே பண்ணிட்டு இருக்கோம் தெரியுங்களா கொரோனாவை விட மோசமான வைரஸோட டெய்லி சர்வே பண்ணிட்டு இருக்கோம் ஆனா கொரோனா மட்டும் வந்து ஏன் இப்படி உலகத்தையே ஆட்டி படைக்குது அப்படின்னா மேலை நாடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்ல எல்லாம் கொரோனா வந்து இறந்துட்டாங்க வச்சுட்டாங்க இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா வந்து நம்ம கண்டிப்பா எடுத்துக்கிறவே கூடாது காரணம் என்ன அப்படின்னா அவங்களோட உணவு முறை வேற நம்மளோட உணவு முறை வேற நாம எதுக்கு பயப்படணும் நம்ம கிட்டதான் இருக்கவே இருக்கு என்ன செய்யறாங்க நம்ம அம்மா எல்லாம் வீட்டுல நீங்க எல்லாம் பாருங்க நான் சொன்னேன் பாத்தீங்களா இப்ப எல்லாரும் ஒத்துக்கிட்டீங்களா உடம்புக்கு துரோகம் பண்ணத ஒத்துக்கிட்டீங்களா அப்போ அந்த உணவு கொடுக்கக்கூடியத காலையில கொடுக்கக்கூடியத மதியம் கொடுக்கக்கூடியத அம்மா இவ்வளவோ சொல்லி இருப்பாங்க ஆனா உங்ககிட்ட கொடுக்கும்போது நீங்க என்ன பண்ணிருப்பீங்க அதை சாப்பிடாம இருப்பீங்க தெரிஞ்சு சாப்பிட்டீங்களோ தெரியாம சாப்பிட்டீங்களோ நீங்க சாப்பிட்ட கூடிய உணவு தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு உங்களை நோய் எதிர்ப்பு சக்தியோட காணிச்சுட்டு இருக்கு ஆனா எல்லாத்துக்கும் ஒரு பயம் வருது அப்படின்னா அந்த பயத்துக்கு காரணம் என்னன்னா உங்களுடைய உணவு முறை தான் தைரியம் இல்லையா உங்களுக்கு அந்த உணவு முறை தான் காரணம்
ஒரு பணிவு இல்லையா உங்களுக்கு உங்க உணவு முறையதான் காரணம் ஓகேங்களா உங்களுக்கு ஒரு சகிப்பு தன்மை இல்லையா உங்களுக்கு உணவு முறைதான் காரணம் உங்களால ஒருத்தரோட போட்டி போட்டு ஜெயிக்க முடியலையா உங்களுடைய உணவு முறைதான் காரணம் எல்லாத்துக்குமே காரணம் உணவுதான் எப்படி இதை நம்புறது ஓகே இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த உலகத்திலேயே ஒரு வடிகட்டுன்னு ஒரு கெட்டவங்களை எடுத்துக்கலாமா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படி ஒரு அது நம்ம கிடையாது கண்டிப்பா நீங்க இல்ல ஒருத்தர் அப்படியே பாக்குறாங்க எங்க நம்மள சொல்லிடுவாங்களோ கண்டிப்பா இல்ல ஒரு வடிகட்டுன்னு ஒரு என்ன சொல்லலாம் அப்படின்னா வேண்டாதவங்க இந்த கிரகத்துல விட்டு அப்புறப்படுத்திடலாம் அப்படி ஒருத்தரை நம்ம டெய்லி உணவுல எடுத்துட்டு இருக்கோம் யாருன்னு தெரியுமா அதுதாங்க மிளகாயும் மிளகா வத்தலும் ஓகேங்களா நம்ம உடம்புக்கு வந்து ஆகாத ஒரு விஷயம் எது அப்படின்னா இந்த மிளகாயும் மிளகாய் வத்தலும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா மிளகாயில காரம் இல்லைன்னா சாப்பிடவே மாட்டாங்க அந்த அளவுக்கு வந்து என்ன செய்யுது மிளகாய் சாப்பிடுறது மிளகாயுடைய அந்த ஃப்ளேவர் இருந்தா மட்டும்தான் சாப்பிடவே செய்யறது ஸோ எத்தனை பேர் மிளகாய் விரும்பி இருக்கீங்களோ அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த மிளகாயில இருக்கக்கூடிய கண்டென்ட்ல வந்து சயனைடு இருக்கு என்ன இருக்கு சயனைடு அப்ப நாம எதை சயனைடு இருக்கு ஓகேங்களா அப்ப அந்த இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடம்புக்குள்ள நாம என்ன செய்யறோம் சாப்பிடுறோம் இந்த மிளகாய் வந்து நம்ம நாட்டுக்கு எப்படி வந்தது தெரியுங்களா நம்ம நாட்டுக்கு வந்து மிளகாய் வந்து நம்மளுடைய உற்பத்தி பொருளே கிடையாது இந்த மிளகாய் வந்து மெக்சிகோல இருந்து நம்ம நாட்டுக்கு வந்தது ஓகேங்களா 1498 முன்னாடி வரைக்கும் நம்ம நல்லாதான் இருந்தோம் எப்படி எப்ப வந்து வாணிகத்துக்குன்னு சொல்லிட்டு வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல இருந்து வந்தாங்களோ வாஸ்கோடகாம 1498 இருந்து எப்ப இங்க வந்தாங்களோ வாணிபத்துக்காக என்னைக்கு வந்தாங்களோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்த என்ன செஞ்சிட்டாங்க கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிட்டு மிளகு அதுக்கு முன்னாடி காரத்துக்கு நம்ம என்ன பயன்படுத்திட்டு இருந்தோம் தெரியுமா மிளகு பயன்படுத்திட்டு இருந்தோம் திப்பிலி பயன்படுத்திட்டு இருந்தோம் இஞ்சி பயன்படுத்திட்டு இருந்தோம் சுக்கு பயன்படுத்திட்டு இருந்தோம் வெற்றிலை பயன்படுத்திட்டு இருந்தோம் இதெல்லாம் காரத்துக்காக பயன்படுத்திட்டு இருந்தோம் இதெல்லாம் உணவுல சாப்பிடும் பொழுது நமக்கு லங்ஸ்ல எந்த பிரச்சனையுமே கிடையாது ஆரோக்கியமா வெளியில இருக்கக்கூடிய பிராணன் நல்லா வந்துட்டு போயிட்டு இருந்தது எப்ப வந்துட்டு மிளகுக்கு பதில மிளகாய் நம்ம உணவுல வர ஆரம்பிச்சிச்சோ அன்னைக்கே என்ன ஆயிடுச்சு கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுடைய கேரக்டர் வைஸ் எல்லாமே சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிச்சு ஒவ்வொரு காய்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கேரக்டர் இருக்கு கேன் யூ பிலீவ் இட் உங்களால நம்ப முடியுதா ஒவ்வொரு காய்க்கும் ஒவ்வொரு கேரக்டர் இருக்கு அது என்னென்ன காய் அது என்னென்ன கேரக்டர் நம்ம உடம்புல வந்து எதோட தொடர்புடையது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க போறோம் சரிங்களா பாக்கலாமா ஓகே ஜஸ்ட் ட்ரிங்க் வாட்டர் இப்போ இந்த உணவை பத்தி நான் சொல்றதுக்கு முன்னாடி இந்த உணவு தான் இந்த உடம்பா இருக்கு அது எப்படின்றத பாக்கலாமா இப்போ அம்மா அவங்க கிட்ட நீங்க கேட்டு பாருங்க உங்களை கன்சீவா இருக்கும்போது அவங்க என்ன விரும்பி சாப்பிட்டாங்கன்னு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச உணவெல்லாம் அப்ப பிடிக்காம போயிருக்கும் கன்சீவா இருக்கிறப்ப அப்போ வயிற்றுக்குள்ள கன்சீவா இருக்கும் பொழுது இருந்தேவும் அந்த குழந்தை என்ன பிடிக்குமோ அதை சாப்பிட்டுதான் வளரும் சிலர்லாம் மண் எடுத்து சாப்பிடுவாங்க சிலர் சாம்பல் எடுத்து சாப்பிடுவாங்க சிலருக்கெல்லாம் சாப்பாடே பிடிக்காது சிலருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றது தாளிச்ச வாசனை பிடிக்காது பருப்பு வேக வைக்கிற வாசனை பிடிக்காது எதுவுமே பிடிக்காதுன்னு வாங்க ஆனா ஏதோ ஒண்ணு அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த சாப்பிட்டுட்டு என்ன செய்யும் அந்த குழந்தை வளரும் என்னுடைய அனுபவத்துல எனக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா என்னுடைய குழந்தை பிறக்கிறது வரைக்கும் நான் சோறு சாப்பிட்டதே கிடையாது சோறு சாப்பிட்டதே கிடையாது சோறுன்னு பாத்தீங்கன்னா வாமிட் வந்துடும் அதுக்கப்புறம் யாராவது இட்லின்னு வித்துட்டு போனா வாந்தி வந்துடும் யாரு தாளிச்சாலும் வாந்தி வந்துடும் ஆனா எப்படி என்னுடைய குழந்தை வந்து பாத்தீங்கன்னா பிறக்கும் போது 3 kg கரெக்டா இருந்தது எப்படின்னு பாத்தீங்கன்னா நான் என்ன சாப்பிட்டுருக்கேன்னா வெறும் இளநி மட்டும்தான் என் உடம்புல ஒத்துக்குச்சு வேற எதுவுமே ஒத்துக்கல புளிப்பு சம்மந்தமான சாத்துக்குடி ஜூஸ் ஒத்துக்கிறோம் இந்த மாதிரி பழங்களுடைய ஜூஸ் மட்டும்தான் ஒத்துக்கிறோம் ஆனா அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா நான் அந்த மாதிரி கிடையவே கிடையாது அதே போல மாங்காய் எனக்கு சுத்தமாவே பிடிக்காது ஆனா என் குழந்தைய கன்சீவா இருக்கும் பொழுது மாங்காய த்ரூண்டு மாங்காய 50 ரூபா கொடுத்து வாங்கி சாப்பிட்டுருக்கேன் இதை ஏன் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னா சோறுன்றது நான் பாப்பா பிறக்கிற வரைக்குமே சாப்பிடல அப்ப குழந்தை வயிற்றுக்குள்ள இருக்கும் பொழுது அந்த குழந்தை உருவாவதற்கு அதுக்கு என்ன தேவையோ அதை என்ன செஞ்சுக்கிறோம் அது மட்டும்தான் அந்த டேஸ்ட் மட்டும்தான் அந்த தாய்க்கு பிடிக்கும் அதை மட்டும்தான் சாப்பிட்டு என்ன செய்யுங்க வளருவாங்க அப்போ அவ்வளவு ஆரோக்கியமான உடலை அந்த உணவு கொடுக்குதுன்னா இளநி கொடுத்துருக்கு மாங்காய் கொடுத்துருக்கு பழங்கள் கொடுத்துருக்கு எல்லாம் கொடுத்துருக்குது அப்படின்னா இதெல்லாம் இந்த உணவோட ஆராய்ச்சி பண்றப்பதான் வந்து இதெல்லாம் எனக்கு என்ன செஞ்சதுங்க நான் அதை தெரிஞ்சது ஓகேங்களா அப்ப இந்த உணவு தான் உடலா வந்துன்றதை ஒத்துக்கிறீங்களா
நீங்க கேட்டு பாருங்க அம்மா கிட்ட உங்களை கன்சீவா இருக்கும்போது என்னமா நீங்க விரும்பி சாப்பிட்டீங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க கண்டிப்பா நான் சொல்ற எதையுமே யூ டோன்ட் பிலீவ் இட் யூ கேன் ஆஸ்க் டு யுவர் மதர் தென் ஒன்லி யூ ஹேவ் டு கிளியர் யுவர் டவுட்ஸ் ஓகேங்களா கண்டிப்பா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அதுக்கப்புறம் நம்ம உண்ணக்கூடிய உணவு என்னென்னலாம் மாறுதுன்னு பாருங்க அப்படியே எழுதி வச்சுக்கோங்க நம்ம உண்ணும் உடல் தான் இந்த உடலா இருக்கு உண்ணும் உணவு ஃபர்ஸ்ட் என்னவா மாறுதுன்னா ரசமா மாறுது அதுக்கடுத்து ரத்தமா மாறுது அதுக்கடுத்து தசையா மாறுது அதுக்கடுத்து கொழுப்பா மாறுது அதுக்கடுத்து எலும்பா மாறுது அதுக்கப்புறம் மஜ்ஜையா மாறுது அதுக்கப்புறம் சுக்கில சிரோனிதமா மாறுது அப்படி இல்லைன்னா ஜீவ வித்து குழம்பு அப்படின்வாங்க ஜீவ வித்து குழம்புன்றது வேற ஒண்ணுமே கிடையாதுங்க மாங்காய்க்குள்ள மாங்காய் விதை இருக்கு இல்லையா நெல்லுக்குள்ள நெல் விதை இருக்கு ஆப்பிளுக்குள்ள ஆப்பிள் விதை இருக்கு கொய்யாக்குள்ள கொய்யா விதை விதை இருக்கு இல்லையா அந்த விதை வந்து நம்ம மனித உடம்புல எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஜீவ வித்து குழம்பா இருக்கு ஜீவ வித்து குழம்புனா என்னன்னா ஜீவன்னா உயிர் வித்துனா விதை குழம்புனா நீர்ப்புத்தன்மை மனிதனுடைய விதை நமக்குள்ள எப்படி இருக்கு அப்படின்னா நீர்ப்புத்தன்மையா இருக்குது அதத்தான் என்ன சொல்றாங்க ஜீவ வித்து குழம்புன்னு சொல்றாங்க சரிங்களா அந்த ஜீவ வித்து குழம்பு என்னவா மாறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா உயிர் சக்தி உயிரணுக்களாக அந்த உயிரணுக்கள் என்னவா மாறுதுன்னா காந்த அலைகளாக ஜீவ காந்த அலைகளாக அந்த ஜீவ காந்த அலைகள் என்னவா மாறுது அப்படின்னா மனமாக அந்த மனம் மூணு வகையா பெரியது மேல்மனம் அடிமனம் ஆழ்மனம் அந்த ஆழ்மனசுல இருந்து எண்ணங்கள் அந்த எண்ணங்கள் சொல்லாக செயலாக பழக்கமாக குணமாக வருது புரியுதுங்களா அப்ப நாம சாப்பிடக்கூடிய சாப்பாடு எதுல இருந்து உணவுல இருந்து ரசமாகி ரத்தமாகி தசையாகி கொழுப்பாகி எலும்பாகி மஜ்ஜையாகி ஜீவ வித்து குழம்பாகி உயிர் சக்தியாகி ஜீவகாந்தமாகி மனமாகி மேல்மனமாகி அடிமனமாகி ஆழ்மனமாகி எண்ணமாகி சொல்லாகி செயலாகி பழக்கமாகி குணமாகி வர்ற வரைக்கும் உணவு தான் ஓகேங்களா இஃப் யூ வாண்ட் டு சேஞ்ச் யுவர் கேரக்டர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யூ ஆர் கோயிங் டு சேஞ்ச் யுவர் ஃபுட் உங்களுடைய குணம் வந்து ஒன்று மாறணும்னு நினைக்கிறீங்களா நீங்க முத உணவை தான் மாத்தணும் உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் இப்ப பாருங்க என் மேல யாருமே அன்பாவே இல்லை அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா உங்க மேல எல்லாரும் அன்பு மலையை பொழியணுமா முத உங்க உணவை மாத்துங்க அதுக்கு என்ன உணவு சாப்பிடலாம் அப்படின்னா அரசாணிக்காய் கேள்விப்பட்டிருக்கீங்களா அரசாணிக்காய் பூசணி மஞ்சள் பூசணி பூசணிக்காய் மஞ்சள் கலர்ல இருக்குல்ல சர்க்கரை பூசணி சர்க்கரை பூசணி மஞ்சள் பூசணி வீட்டுல அம்மாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அந்த பூசணிக்காய் சாப்பிட்டீங்க அப்படின்னீங்களா உங்களுக்கு என்ன கேரக்டர் வரும் அப்படின்னா அன்பு வரும் நீங்க அன்பா இருக்கும் பொழுது உங்களை சுத்தி இருக்கவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்க காமாலக்காரனுக்கு பாக்குறதெல்லாம் மஞ்சள் மாதிரி நம்ம அன்பா இருந்தோம்னா நம்மள சுத்தி இருக்க எல்லாமே நமக்கு அன்பு வயப்படும் அன்பா தோணும் ஓகேங்களா உங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குங்க எனக்கு பயமா இருக்கு எங்க பார்த்தாலும் இருட்டை பார்த்தா பயம் அதை பார்த்தா பயம் இதை பார்த்தா பயம் பேயை கண்டா பயம் பேய் கதை கேட்டா பயம் அப்படிலாம் இருக்குன்னா நீங்க என்ன சாப்பிடணும் அப்படின்னா வெண்பூசணி தெரியுங்களா அன்பு வேணும்னா சக்கரை பூசணி சொன்னோம் தைரியம் வேணும் தன்னம்பிக்கை வேணும் எதையும் எடுத்து போராடக்கூடிய மனம் வேணும் நோய் எதிர்ப்பு சக்தி வேணும் உடல் குளிர்ச்சி வேணும் அப்படின்னா வெண்பூசணி சாப்பிடணும் சரிங்களா வெண்பூசணின்னா வெளியில வீட்டுக்கு வாசல திருஷ்டிக்கு தொங்க விட்டுருக்காங்களே அந்த பூசணிக்காய் தான் ஆமா எதெல்லாம் நம்ம உடம்புக்கு நல்லது கொடுக்குமோ அதெல்லாம் திருஷ்டி சுத்த வேண்டியது தூக்கி நடு ரோட்ல போட்டு உடைச்சு ஆக்சிடென்ட் பண்ண வேண்டிய இதுல எல்லாம் நம்ம மேல மிஞ்சறதுக்கு ஆளே இல்லை சோ இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுடைய குணம் மாறணும் அப்படின்னா உங்களுடைய பழக்க வழக்கம் மாறணும் அப்படின்னா நீங்க என்ன செய்யணும் முதல் உங்களுடைய உணவு முறையை வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும் சரிங்களா இப்போ நம்ம உடம்பு வந்து நம்ம குணமா மாறுறது வரைக்கும் எல்லாமே நம்ம உணவுன்னு சொல்லியிருக்கோம் சரியா அடுத்து நம்ம எதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம லைஃப்ல வந்து H2O அதாவது நீரின்றி அமையாது உலகு சரியா வள்ளுவர் சொல்லியிருக்காரு அந்த மாதிரி H2O அப்படின்றது நீர் ஃபார்முலா ஓகேங்களா ஆனா நம்மளுடைய இந்த ஆர்கானிக் ஃபுட்டை பொறுத்தவரை H2O அப்படின்னா ஹெல்த் ஃபர்ஸ்ட் செகண்ட் ஒன் பிளஸ் ஹாப்பி தேர்ட் ஒன் ஆப்டிமிஸ்டிக் வே ஆஃப் லைஃப் H2O ஃபர்ஸ்ட் ஹெச் ஹெல்தி செகண்ட் ஹெச் ஹாப்பி தேர்ட் ஓ வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஆப்டிமிஸ்டிக் வே ஆஃப் லைஃப் இதுதான் வந்து நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய H2O சரிங்களா இந்த மாதிரி நம்ம அவருடைய வாழ்க்கை இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நாம தான் கோடீஸ்வரங்க வேற என்ன நம்ம தான் சந்தோஷம் எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா இல்லை அப்படின்னு நினைக்கவே கூடாது
நம்ம கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை மறந்ததுனால தான் இல்ல இல்லன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுட்டு இருக்கோம் ஓடிட்டே இருக்கோம் எப்ப வந்து இருக்குதுன்ற ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுதுதான் எது இருக்குது அப்படின்றத நம்ம என்ன செய்ய முடியும் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும் அடுத்து நம்ம உடம்புக்கு வந்து எந்த மாதிரி உணவுகள் தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா 80% காரத்தன்மையும் 20% அமிலத்தன்மை உணவு தான் தேவை ஆனா நம்ம அப்படி என்ன செய்யறோம் தோசையை திருப்பி போட்ட மாதிரி 80% அமிலத்தன்மையும் 20% காரத்தன்மை உணவை எடுத்துக்கிறோம் அமிலத்தன்மை உணவுனா என்ன காரத்தன்மைனா உணவுனா என்னன்னு பாத்தீங்கன்னா அல்கலைட் ஃபுட் அண்ட் ஆசிட் ஃபுட் நம்ம சாப்பிடுற சாப்பாடு புளிப்பாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன் வேக வச்சது எல்லாமே அந்த மாதிரிதான் ஆசிட் ஃபுட்டா தான் மாறிடுது ஆனா இதையும் சாப்பிட்டு நம்ம உயிர் வாழ்றோம் அப்படின்னா அதுலயும் கொஞ்சம் கொஞ்சம் உயிர்த்தன்மை இருக்கிறதுனாலதான் நம்ம என்ன செஞ்சிட்டு இருக்கோம் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அதுல இருக்கக்கூடிய உயிர் சக்தியை நம்ம உடம்பு என்ன செய்யுது பிரிச்சு எடுக்குது ஆனா டைரக்டாவே அதுல இருக்கக்கூடிய 80% அமிலத்தை தள்ளி 20% அல்கலைட் ஃபுட் அந்த காரத்தன்மை எடுக்கிறதுக்குன்னா நம்ம உடம்பு என்ன செய்யுது அவ்வளவு பாடுபடுது ஆனா நம்ம குடுக்கலே வந்து பாத்தீங்கன்னா காரத்தன்மை உள்ள உணவை கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கு எப்படி இருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல உண்மையா இல்லையா அதுக்கு எது தேவையோ அதை நம்ம என்ன செய்யறதுல கொடுக்கறதுல அப்ப அந்த காரத்தன்மையுடைய உணவுகள் வந்து எதுல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பச்சை காய்கறிகள்ல இருக்கு கீரைகள்ல இருக்கு பழங்கள்ல இருக்கு உலர் பழங்கள்ல இருக்கு உலர் கொட்டைகள்ல இருக்கு விதைகள்ல இருக்குது வேர்கள்ல இருக்குது தானியங்கள்ல இருக்கு சிறுதானியங்கள்ல இருக்கு பாரம்பரிய அரிசி வகைகள்ல இருக்கு இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய காரத்தன்மை உணவுல வந்து இதெல்லாம் என்ன செஞ்சுக்கலாம் பச்சையாவே எடுத்துக்கலாம் அந்த செஷனோட கடைசியில என்னென்ன மாதிரிலாம் பச்சையா சாப்பிடறன்றதை நான் உங்களுக்கு கண்டிப்பா நான் சொல்றேன் அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு வந்து ரெண்டு சுவையை நம்ம வாழ்க்கையில மறந்துட்டோம் என்னென்ன சுவைன்னு பாத்தீங்கன்னா கசப்பு துவர்ப்பு இந்த ரெண்டு சுவையும் தான் வந்து நம்ம பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கறது இம்யூனிட்டி பவரை கொடுக்கறது ஆனா நீங்க சாப்பிடறது நீங்களே அனலைஸ் பண்ணிக்கோங்க எந்த சுவையை வந்து அதிகமா நீங்க சாப்பிடுறீங்க இனிப்பு சாப்பிடுறீங்களா கசப்பு சாப்பிடுறீங்களா புளிப்பு சாப்பிடுறீங்களா துவர்ப்பு சாப்பிடுறீங்களா உவர்ப்பு சாப்பிடுறீங்களா அப்படின்றத நீங்களே என்ன செஞ்சுக்கோங்க அனலைஸ் பண்ணி பாருங்க அதாவது வீட்டுல புளியும் காட்டுல புளியும் ஆளை கொள்ளும் அப்படின்வாங்க அப்போ புளி சேர்க்கக்கூடாது ஆனா புளிப்புக்கு புளிக்கு பதிலாக புளிப்பு சுவை சேர்த்துக்கணும் அப்படிங்கிறாங்க புளிப்பு சுவை எதுல எல்லாம் இருக்கு புளி இல்லாம புளிப்பு சுவை வேற எதுல எல்லாம் இருக்கு எலுமிச்சையில இருக்கு மாங்காயில இருக்கு நெல்லிக்காயில இருக்கு நார்த்தங்காயில இருக்கு இந்த மாதிரி புளிப்புள்ள காய்களை எடுத்துக்கிறணும் ஆனா புளி எடுத்துக்க கூடாது சரிங்களா அடுத்து நம்ம உடம்புல வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடம்ப வந்து 12 சிஸ்டமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பிரிச்சுக்கலாம் இந்த 12க்கும் நம்ம உடம்புக்கும் வந்து பெரிய ஒரு லிங்க் இருக்குங்க ஒரு நாளைக்கு பகல் எத்தனை 12 இரவு 12 வருடத்துல மாதங்கள் 12 அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜியோட சம்பந்தப்படுத்தி பார்த்தோம்னா ராசி மண்டலங்கள் 12 அப்போ இந்த 12ன்றது இந்த உடம்புல வந்து எத்தனை மண்டலங்களா இருக்கு 12 மண்டலங்களா வந்து நம்ம உடம்ப பிரிச்சிருக்கோம் இன்னைக்கு இருக்கக்கூடிய சயின்ஸ் படி பாத்தீங்கன்னா அதாவது நானோ சயின்ஸ் வரைக்கும் என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா நம்மளுடைய உடம்ப வந்து அணு அளவுக்கு அணுக்குள்ளையும் கூட என்ன செஞ்சிருக்காங்க பிரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க ஆனா நம்மளுடைய அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல வந்து மாதப்பித்த கபத்தை வச்சு உடம்புல இருக்கக்கூடியதை வந்து 12 மண்டலங்களா பிரிச்சிருக்காங்க அந்த 12 மண்டலங்கள் 12 மாதத்தோட 12 காய்களோட 12 குணங்களோட 12 செயல்பாடுகளோட தொடர்புடையது சரிங்களா அப்படியே நோட் பண்ணிக்கோங்க பாக்கலாம் ஃபர்ஸ்ட் மாசம் சித்திரை ஓகேங்களா இந்த சித்திரை மாசத்துக்கு உரிய காய் வந்து பாத்தீங்கன்னா வெண்பூசணி ஓகேங்களா இந்த வெண்பூசணி அடுத்து நம்ம உடம்புல எந்த மண்டலத்தோட தொடர்புடையது அப்படின்னா ஜீரண மண்டலம் ஃபர்ஸ்ட் ஜீரண மண்டலத்தோட தொடர்புடையது இதுக்குன்னு ஒரு மேஜரான ஒரு வேலை என்னன்னு பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா செல்லை ஜென்ரேட் பண்றது செல் உற்பத்தி செய்யறது சரிங்களா அப்போ ஜீரண மண்டலம் சரியில்லை வயிறு சம்பந்தப்பட்ட எப்பேற்பட்ட பிரச்சனையாகட்டும் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா வெண்பூசணி சாப்பிடுங்க எப்படிங்க வெண்பூசணிய சாப்பிடுறது வெண்பூசணிய ஒரு ஆள் வந்து 100 கிராம் அளவு வெண்பூசணி எடுத்துக்கோங்க ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்துக்கோங்க ஒரு கைப்பிடி மல்லித்தல் எடுத்துக்கோங்க கொஞ்சமா சீரகத்தூள் கொஞ்சமா மிளகுத்தூள் ஒரு அரை எலுமிச்சம்பளம் எடுத்துக்கோங்க எல்லாத்தையும் ஒன்னா போட்டு மிக்சியில அடிச்சிருங்க எது தோள்கள் எதுவுமே சீவக்கூடாது வெண்பூசணியில எல்லாத்தையுமே ஒன்னா போட்டு அரைச்சிடணும் நல்லா அரைச்சிட்டு அதை என்ன செஞ்சுக்கோங்க ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க அந்த ஜூஸை சாப்பிட்டு பாருங்க அவ்வளோ நல்லா இருக்கும் உங்க ஜீரண மண்டலத்துல எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரியாயிரும் லேடிஸ் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் என்ன ஆகும் அப்படின்னா சரியா போயிடும்
சரிங்களா ஃபர்ஸ்ட் ஜீரண மண்டலம் சரியாச்சுனாலே அதுல இருந்து பிரியக்கூடிய எல்லாமே என்ன ஆயிரும் சரியாயிரும் சரிங்களா இப்ப ஃபர்ஸ்ட் இது ஓகேங்களா திரும்பவும் சொல்றேன் ஃபர்ஸ்ட் மாசம் சித்திரை அதற்குரிய மண் அதற்குரிய காய் வெண்பூசணி அதற்குரிய மண்டலம் ஜீரண மண்டலம் அதற்குரிய செயல்பாடு வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா செல் உற்பத்தி இதோட கேரக்டர் அப்படின்னு பாத்தீங்கன்னா தைரியம் ஓகேங்களா அப்போ வெண்பூசணி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப தைரியமா இருப்பீங்க இந்த மருத்துவ முறை காய்கறி பற்றிய மருத்துவ முறை நான் பார்க்கும்போது வெண்பூசணியை பத்தி நான் கத்துக்கிற போது என்னன்னு பாத்தீங்கன்னா தைரியம் சொன்னாங்க உண்மையிலே இந்த உலகத்திலேயே ரொம்ப பெரிய பயந்தாங்கொழி நான் தாங்க நான் அடுத்தவங்களை வச்செல்லாம் சொல்லவே இல்லை இருட்டு வீட்டுக்குள்ள போக மாட்டேன் பயங்கரமா பயப்படுவேன் தனியா இருந்துன்னு வச்சுக்கோங்களேன் தாங்கவே தாங்காது யாராவது பேய் கதை சொன்னாங்கன்னா சம்மந்தமே இல்லாத பேய் எல்லாம் உருவம் எல்லாம் வரும் யாரு இறந்த வீட்டுக்கு நான் போகவே மாட்டேன் அவ்வளோ பெரிய பயந்தொழி நானு அதாவது வெளியில தைரியமா இருக்கிற மாதிரி ஒரு ஆக்டிங்க கொடுத்துக்கிறது ஆனா உள்ளுக்குள்ள அவ்வளோ பயம் இருக்கும் இந்த காய் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஆனா வெண்பூசணி சாப்பிட்டா தைரியத்தை கொடுக்கும் அப்படின்னு சொன்னாங்கல்ல எனக்கு எப்பயுமே எப்படின்னா வள்ளுவருடைய குரல் வந்து ஞாபகம் இருக்கும் எப்பொருள் யார் யார் கேட்பின்னு அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு யாரு சொன்னாங்கன்னா குருட்டு அந்த சில நம்புறது இல்லை உண்மையா செஞ்சு பார்க்கணும் அப்படின்ட்டு வெண்பூசணியை வந்து என்ன செய்யற சாப்பிட்றது ஆனா நம்ம சாப்பிடக்கூடிய டைமிங் வந்து இருக்கு பாத்தீங்களா ஒரு நாள் சாப்பிட்டுட்டு தைரியம் வந்துருச்சுன்னா வரவே வராது கண்டிப்பா வராது குறைஞ்சது 24 நாட்கள் அல்லது 48 நாட்கள் நீங்க எடுத்துக்கணும் 48 நாள் எடுத்தீங்கன்னா டோட்டல் உடம்புல இருக்கக்கூடிய மெட்டபாலிக் சிஸ்டமே மாறிடும் 21 நாட்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னீங்கன்னா அந்த காய பத்தின ஒரு அதோட கேரக்டர் வந்து நமக்குள்ள என்ன செய்யும் வரும் அப்போ உங்களுக்குள்ள நான் சொல்றதை வச்சு உங்களுக்குள்ள எந்தெந்த கேரக்டர்ல நீங்க வீக்கா இருக்கீங்களோ எந்தெந்த கேரக்டர்ல டாமினேட்டா இருக்கீங்களோ நீங்க அனலைஸ் பண்ணி அதை நீங்க சாப்பிட்டு பார்த்து என்ன செய்யலாம் அப்படின்னா லைவாவே ஆஃப்டர் 21 டேஸ் கழிச்சு நீங்க என்ன செய்யலாம் எனக்கு சாட் பண்ணலாம் சரிங்களா அப்போ தைரியத்தை கொடுக்கக்கூடியது ஒரு 20 நாளைக்கு மேல என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னா நான் இந்த வெண்பூசணியை தொடர்ந்து சாப்பிட்டுருக்கேன் அந்த வெண்பூசணி சாப்பிட்டுட்டு தொடர்ந்து அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா தைரியம் பயம் அப்படி வர்றதுக்கான சூழ்நிலை ஏற்பட்டா தானே சொல்ல முடியும் நம்ம ஆமா நான் தைரியமா இருக்கேன் அப்படின்னு அப்போ தொடர்ந்து வாரத்துல ஒரு 21 நாள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வீக்லி டுவைஸ் வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டே வந்தேன் திடீர்னு பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா என்னுடைய தம்பி வந்து ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு ஆக்சிடென்ட்ல இறந்தாரு அப்படின்னா அவருடைய வயசு இறக்கும் போது 34 அவருக்கு 2 குழந்தைங்க காணா விளக்கிட்ட ஹாஸ்பிட்டல்ல முன்னாடி தான் வந்து ஆக்சிடென்ட் ஆகி ஸ்பாட்லே அவுட்டு அப்ப நான் ஸ்கூல்ல டீச்சரை ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் இந்த நியூஸை என்கிட்ட சொல்லும் பொழுது எப்படி இருந்ததுன்னா ஆக்சிடென்ட் ஆயிட்டாங்கன்னு சொன்னாங்க நான் ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கும் பொழுது எப்படி இருந்ததுன்னா ஒரு 4:00 போயிருந்தோம் அதை கேட்டு எங்க அப்பா எங்க அம்மா எல்லாமே எங்க அம்மா இல்லை ஏன்னா எங்க அம்மா வீட்டுல இருந்து தெரியாது எங்க அம்மாவுக்கு எங்க அப்பாவுக்கு தான் ஃபர்ஸ்ட் தெரியும் எல்லாம் கதறி அழுதுட்டு இருக்காங்க ஆனா நான் வந்து எனக்குள்ள ஒரு மனசுல வந்து என்னன்னா அழுதேன் ஆனா பயம் இல்லை முத வந்து இந்த பயத்துக்கும் இந்த அழுகைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கவர்லெட் இருந்தது எனக்கு ஆனா இந்த நிகழ்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா என் தம்பியை மார்ச்சுவரியில கொண்டு போட விட்டியும் விடிய விடிய மார்ச்சுவரி முன்னாடியே உட்கார்ந்துருந்தேங்க தனியா இந்த தைரியம் எனக்கு எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியல இத வச்சுதான் அந்த காய்க்கு வந்து அப்படி ஒரு தன்மை இருக்கு அப்படின்றத நான் ஒத்துக்கிட்டேன் ஏன் அப்படின்னா தனி வீட்டுக்குள்ளேயே போக மாட்டேன் ஆனா காணா விளக்குல மார்ச்சுவரியில மார்ச்சுவரி வாசப்படியில வெளியே காலையில வரைக்கும் உட்கார்ந்துருந்தேன் 6 மணி வரைக்கும் சோ இப்ப ஏற்பட்ட ஒரு தைரியத்தை வந்து ஒரு காய் கொடுக்குது அப்படின்னா உண்மையாலுமே அந்த வாழ்க்கையில வந்து எனக்கு வந்து அந்த தைரியம் இல்லாம போனதுக்கு காரணம் எங்க அம்மாவும் என்னுடைய எங்க அம்மாவோட வளர்ப்பு நான் கன்சீவா இருக்கும் போது 7 மாசத்துல எங்க அம்மா எதையோ பார்த்து பயந்து அரண்டு இருந்திருக்காங்க அந்த பயம் வந்து எனக்கு இந்த காய்கறி வைத்திய முறை கத்துக்கிற வரைக்குமே எனக்கு போகல எது எடுத்தாலும் பயந்துகிட்டே இருப்பேன் ஆனா இந்த காய்கறி சாப்பிட்ட உடனே எனக்கு வந்து இவ்வளவு நாள் கழிச்சு இப்படி இருக்க விட்டீங்கன்னா நான் அதை நம்பினேன் ஓகேங்களா சோ உங்களுக்குள்ளயும் யாராவது சின்ன சின்ன விஷயங்கள்ல பயந்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னீங்கன்னா இப்போ இருந்தே என்ன செய்ய ஆரம்பிங்க சாப்பிட்டு பாருங்க சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்களே எத்தனை நாள் சாப்பிட்டுருக்கோம் அப்படின்றத பார்த்துட்டு நீங்களும் என்ன செய்யுங்க அனலைஸ் பண்ணி ஓ இந்த கேரக்டர் மாறி இருக்கான்றத ஜட்ஜ் பண்ணிக்கோங்க செகண்ட் வைகாசி மாதம் வைகாசி மாதத்துக்கு உரிய காய் வந்து பாத்தீங்கன்னா கத்திரிக்காய் அதற்குரிய மண்டலம் வந்து சிறுநீரக மண்டலம் அதற்குரிய செயல்பாடு என்னன்னா நச்சுக்களை வெளியேற்றுதல் நச்சுத்தன்மையில வெளியேற்றுதல் இன்னொன்னு செல்ல வந்து வளர்ச்சி அடைய செய்யுது செல் வளர்ச்சி நச்சுத்தன்மை வெளியேற்றுதல் ஓகேங்களா இதுக்குரிய கேரக்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா சகிப்பு தன்மை ஓகேங்களா இப்போ 2வது காய் பார்த்துட்டோம் 2வது காயுடைய மண்டலம் பார்த்துட்டோம் சிறுநீரக மண்டலம்
அதோட கேரக்டர் பார்த்துட்டோம், சகிப்புத்தன்மை, அதோட வேலை என்னன்னு பார்த்துட்டோம், செல் வளர்ச்சி, இன்னொன்னு செல் நச்சுத்தன்மையில வெளியேற்றுறது. அப்போ உங்களுக்குள்ள நீங்க இதையும் ட்ரை பண்ணி பாருங்க. சகிப்பு நிறைய பேருக்கு வந்து காய கண்டாலே பிடிக்கவே பிடிக்காது. நான் காலேஜ்ல படிக்கல, எனக்கு பேரே கத்திரிக்காய். ஏன்னா எல்லார விட என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களை விட நான் குட்டையா இருப்பேன்றதுனால எனக்கு பேரு இவங்க வச்சிருக்கிறது கத்திரிக்காய். சோ இந்த கத்திரிக்காயை பத்தி நான் ரொம்ப நாள் கழிச்சு படிச்சதுக்கு அப்புறம், கத்திரிக்காயோட மகத்துவம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் உண்மையிலேயே ரொம்ப ஹாப்பியா இருந்தது. சோ கத்திரிக்காய் வந்து நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னீங்கன்னா சிறுநீரக மண்டலத்துல எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரியாகும். கல் எவ்வளவு எம்எம் ஸ்டோன் எவ்வளவு மெஷர் பண்ணி கொடுத்துருந்தாங்கனாலும் சரியாகும். அப்போ அந்த கத்திரிக்காயை பச்சையா சாப்பிடணும். எப்படி பச்சையா சாப்பிடுறது? ஒரு ஆள் சாப்பிடுறதுன்னா ஒரு பிஞ்சு கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. அந்த பிஞ்சு கத்திரிக்காய் மாதிரி ரெண்டு கைப்பிடி வந்து தேங்காய் போட்டுக்கோங்க, கொஞ்சமா நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க, கொஞ்சோண்டு இலக்காய் போட்டுக்கோங்க. இவ்வளவுதாங்க. எல்லாத்தையும் மிக்சியில கரைச்சு நல்லா அடிச்சுட்டு ஃபில்டர் பண்ணி ஜூஸா சாப்பிடுங்க. டேஸ்டியான பிரிஞ்சால் மில்க் ஷேக் வந்து ரெடி ஆயிரும். உங்களுக்கு இன்னும் இதை வேல்யூ ஆடட் பண்ணணுமா, கொஞ்சோண்டு பாதாம் போட்டுக்கோங்க, கொஞ்சோண்டு பிஸ்தா போட்டுக்கோங்க, கொஞ்சோண்டு முந்திரி போட்டுக்கோங்க. இன்னும் செம டேஸ்டா இருக்கும். கத்திரிக்காயோட காரல இருக்காது, ஆனா கத்திரிக்காயை நம்ம பச்சையா சாப்பிட்டுருப்போம், சரிங்களா? அடுத்து மூணாவது காய் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, மூணாவது மாதம் ஆணி மாதம். ஆணி மாதத்துக்குரிய காய் வந்து பாத்தீங்கன்னா கொத்தவரங்காய். நம்ம உடம்புல எதோட தொடர்புடையதுன்னு பாத்தீங்கன்னா நரம்பு மண்டலத்தோட தொடர்புடையது. இது நமக்கு என்ன மாதிரியான கேரக்டர் கொடுக்கும் அப்படின்னா சிம்பிளிசிட்டி, எளிமையை வந்து கொடுக்கக்கூடியது, சரிங்களா? அப்ப மூணாவது காய் பார்த்துட்டோம். இதோடைய வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய டெம்பரேச்சரை வந்து சரி பண்ணி வச்சுக்கிறது. இப்ப வெளியில திடீர்னு மழை வருது, திடீர்னு காத்தடிக்குது, திடீர்னு வெயில் அடிக்குது. வெளியில இருக்கக்கூடிய என்ன மாற்றம்னாலும் அதை இம்மிடியட்டா அஃபெக்ட் பண்ணக்கூடிய கேரக்டர் வந்து நம்ம உடம்புக்கு உண்டு. ஏன்னா பஞ்சபூதம் தான் நம்ம உடம்பா இருக்கு. நிலம் வந்து உடலா இருக்கு, நீர் வந்து ரத்தமா இருக்கு, நெருப்பு வந்து உடல் சூடா இருக்கு, காற்று வந்து சுவாசமா இருக்கு, விண்ணுன்னு சொல்லக்கூடியது நம்ம உடம்புல உயிரோட்டமா இருக்கு. சோ வெளியில என்ன நடந்தாலும் இம்மிடியட்டா நம்ம உடம்புல அஃபெக்ட் ஆகும். எங்கேயோ மழை பெஞ்சா, ஊட்டியில மழை பெஞ்சா இங்க இருக்கிறவங்களுக்கு ஜலப்பு பிடிச்சிக்கிறது, சலதோஷம் பிடிச்சிக்கிறது, காய்ச்சல் வந்துருது. தேனியில மழை பெஞ்சிச்சுன்னா இங்க இருக்கவங்களுக்கு உஷ்ணம் வந்துருது. அப்போ வெளியில இருக்கக்கூடிய பூமியில ஏற்படக்கூடிய மாற்றம் நம்ம உடல்ல என்ன செய்யக்கூடியதுன்னா மாற்றத்தை ஏற்படுத்துது. பஞ்சபூதத்துக்கும் நமக்கும் நேரடி தொடர்பு இருக்கு. ஏன் அப்படின்னா, இந்த நிலத்துல இருந்து விளையக்கூடிய காய்கறிகளை தான் நம்ம பயன்படுத்துறோம், நிலத்துல இருக்க நீரைத்தான் எடுத்து குடிக்கிறோம், நிலத்தை சுத்தி இருக்கக்கூடிய காற்றத்தான் நம்ம சுவாசிக்கிறோம். அதனால பஞ்சபூதத்துக்கும் நமக்கும் நேரடி தொடர்பு இருக்கிறதுனால வெளியில இருக்கக்கூடிய ஒரு சின்ன மாற்றம் கூட நம்ம உடம்ப என்ன செய்யணும், பெருசா அஃபெக்ட் பண்ணும். அப்ப அந்த தட்ப வெப்ப நிலையை சரி பண்ணி வச்சுக்கக்கூடிய காய் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த கொத்தவரங்காய். கொத்தவரங்கன்னா சீனி அவரைக்கான்னு நம்ம சொல்லல, நம்ம ஏரியால எல்லாம் சீனி அவரைக்கான்னு சொல்லுவோம், ஓகேங்களா? அடுத்து இந்த சீனி அவரைக்காயை சாப்பிடுறதுனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, சீனி அவரைக்காயை பத்தி ஒரு பெரிய பொருளையே கிளப்பி விட்டாங்க. எப்படின்னா சீனி அவரைக்காய் வாய்வு, சாப்பிட்டா வாய்வு பிடிச்சிக்கிடும், அங்க பிடிச்சிக்கிடணும், இப்படியே சொல்லி நமக்குள்ள ஒரு பெரிய ஒரு பொருளையை கிளப்பி விட்டுட்டு, நம்ம இந்தியாவில நீங்க வேணா எக்ஸ்போர்ட்ல வந்து பாத்துக்கோங்க, அதிகப்படியான ஏற்றுமதியான காயில முதல் காய் எது அப்படின்னா இந்த கிளஸ்டர் பீன்ஸ் சொல்லக்கூடிய கொத்தவரங்காய். ஏன் அப்படின்னா, இந்த கொத்தவரங்காயில இருந்து கிடைக்கக்கூடிய ஆயிலை எடுத்து எதுக்கு பயன்படுத்துறாங்களா, ராக்கெட்டுக்கு பயன்படுத்துறாங்களா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ராக்கெட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்கிறதுலே ரொம்ப ஸ்பீடா எது போகுது அப்படின்னா ராக்கெட் தான் போகுது அப்படின்றோம். ராக்கெட்டையே அவ்வளவு ஸ்பீடா போக வைக்கக்கூடிய ஒரு ஆயில் எதுங்க இந்த கிளஸ்டர் பீன்ஸ்ல இருந்து கிடைக்கக்கூடிய ஆயில். அப்ப அதை வந்து என்ன செஞ்சிட்டோம், நம்ம வாயுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு முத்திரை கொடுத்து அதை அடிச்சு பத்தி விட்டுறோம் வெளியே. நல்லதெல்லாம் பத்தி விடுறதுன்னு நம்மளுடைய முதல் வேலை. இனிமேல் என்ன செய்யுங்க, எங்க கொத்தவரங்காய பார்த்தாலும் விட்டுடாதீங்க, ஓகே? ஒரு கைப்பிடி கொத்தவரங்காய் வாங்கிக்கோங்க. உடம்புல என்ன வலினாலும் சரி, தலைவலி, கைவலி, கால் வலி, முழங்கால் வலி, இன்னும் என்னென்னலாம் வலி இருக்குதுன்னு நீங்க டயக்னோஸ் பண்றீங்களோ அத்தனை வலியையும் எது சரிப்படுத்தும் அப்படின்னா இந்த கொத்தவரங்காய் சரிப்படுத்தும். இந்த கொத்தவரங்காய் எப்படி சாப்பிடணும், அஸ் யூஷுவல் தாங்க. ஒரு 10 கொத்தவரங்காய் எடுத்துக்கோங்க, கூட சீரகத்தூள், மிளகுத்தூள் போட்டு, கருவேப்பிலை, மல்லித்தலை போட்டு, ஒரு நெல்லிக்காய் போட்டு அப்படியே நல்லா மிக்சியில் அடைச்சிருங்க, ஃபில்டர் பண்ணி சாப்பிடுங்க. 48 நாளெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க உடம்பு அப்படியே காயக்கல்பமா மாறிடும். காயக்கல்பம்னா உடலை உறுதி செய்யக்கூடிய ஒரு லேகியம். ஆனா இது மனவளக்கலையில வந்து காயக்கல்ப பயிற்சியா உயிருக்கான பயிற்சியாவும் கொடுப்பாங்க. ஆனா உணவுல வந்து காயக்கல்பமா நம்ம உடம்ப மாத்தக்கூடிய ஒரு உணவு எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த கொத்தவரங்காய். வலி இருக்கா, கண்ணை மூடிக்கிட்டு சாப்பிடுங்க. டோன்ட் கெட் அ பெயின் கில்லர் டேப்லெட். தயவு செஞ்சு எதுக்காக வேண்டியோ நீங்க டேப்லெட் எடுத்துக்காதீங்க. சுகரா இருக்கட்டும், இன்னும் என்னென்ன நோய் வேணாலும் இருக்கட்டுங்க, ஒன்லி நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், சாப்பாடு மட்டும்தான், உணவு மட்டும்தான். இந்த உணவை சாப்பிட்டீங்கன்னா இத்தனை மண்டலம் சரியா இருக்கும். சரியா இருந்தாங்கன்னா வேற யாரும் உள்ள வர தேவையில்லை.
எஸ்பெஷலி டேப்லெட் ஓகேங்களா. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது மாதம் ஆடி மாதம், அந்த ஆடி மாதத்துக்கு உரிய காய் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புடலங்காய். அந்த புடலங்காய்க்குரிய மண்டலம் வந்து பார்த்தீங்கன்னா வாயு மண்டலம். இதோட கேரக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தியாகம். ஆமாங்க, அவ்வளோ பெரிய தியாகி யாரு, நம்ம புடலங்காய் தான். யாராவது சில நேரம் நான் திட்டுறதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன், பெரிய புடலங்காய் அப்படின்லாம். ஸோ பெரிய புடலங்கன்னா என்ன அர்த்தம், பெரிய மிகப்பெரிய தியாகின்னு அர்த்தம். ஏன்னா அதோட கேரக்டர் அது, புடலங்காய்க்கு வந்து ஒரு கேரக்டர்ன்னு பார்த்தீங்கன்னா தியாகம். ஓகே, இதோடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு வந்து சக்தியை எனர்ஜியை கொடுக்கறது, இன்ஸ்டண்டாக எனர்ஜியை கொடுக்கறது தான் இந்த புடலங்காயோட வேலை. இந்த வாயு மண்டலம் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா எத்தனை வாயுக்கள் இருக்குன்னா 10 வாயுக்கள் இருக்கு. எத்தனை வாயுக்கள், 10 வாயுக்கள். என்னென்ன அப்படின்னு பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து பிராணன், ஃபர்ஸ்ட் வந்து பிராணன், செகண்ட் வந்து உதானன், மூணாவது வந்து சமானன், நாலாவது வந்து அபானன், அஞ்சாவது வியானன், ஆறாவது கூர்மன், ஏழாவது நாகன், எட்டாவது கிரிஹரன், ஒன்பதாவது தேவதத்தன், 10வது வந்து தனஞ்சயன். இந்த தனஞ்சயன்ற வாயு நம்ம உடம்பை விட்டு வெளியே போறது தான் மரணம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த 10 வாயுக்களையும் வந்து சமப்படுத்தி அதை நம்ம உடம்புல வந்து சக்தி கொடுக்கக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புடலங்காய். சரிங்களா. அடுத்து இன்னும் ஒரு 4 நிமிஷம் தான் இருக்கு. ஸோ 11 to 12 தான் நமக்கு டைம். ஆனால் உங்களுக்கு இதை நிறைய சொல்லிட்டே இருக்கிறதுனால டைம் போனதே எனக்கு தெரியல. ஸோ ரொம்ப ஃபாஸ்டாக சொல்லிடுறேன். ஆவணி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மண்டலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தசை மண்டலம். அந்த தசை மண்டலத்துக்குரிய காய் எது அப்படின்னா அரசாணிக்காய்னு சொல்லக்கூடிய பூசணி, மஞ்சள் பூசணி. அதற்குரிய கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அன்பு. சரிங்களா. அதோடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தசையை வந்து இறுக்கமா பிடிச்சு தக்க வச்சுக்கிறது தான். ஓகே, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மண்டலத்தோட எதோட தொடர்புடையதுன்னா தோல் மண்டலம். இந்த தோல் மண்டலத்துக்குரிய காய் வந்து கோவக்காய். இந்த கோவக்காயோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உயிரோட்டத்தை வந்து என்ன செய்யறது, தொடர்ந்து ஓட வைக்கிறது. அதுக்கடுத்து இதோடைய கேரக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பணிவு. சரிங்களா, சாரி பணிவில்ல தூய்மை. அடுத்து வந்து ஐப்பசி மாசம். ஐப்பசி மாசத்துக்குரிய மண்டலம் வந்து பாத்தீங்கன்னா உடம்புல சுவாச மண்டலம். சுவாச மண்டலத்துக்குரிய காய் வந்து முருங்கைக்காய். முருங்கைக்காயுடைய கேரக்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா பணிவு. அதோடைய வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா உயிரோட்டம். அதுவும் அதே மாதிரிதான். இன்னொன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, புரட்டாசி மாசம் கோவக்காய் தோல் மண்டலம் தூய்மை அப்படின்னு. அதோடைய முக்கியமான பணி என்னன்னா உடம்புல இருக்கக்கூடிய வியர்வை மூலமாக இருக்கக்கூடிய வெளியேற்றக்கூடியது, வெளியேற்றக்கூடிய பணியை வந்து கோவக்காய் செய்து. அடுத்து ஐப்பசி மாசம் வந்து சுவாச மண்டலம், முருங்கைக்காய். அதோடைய கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா பணிவு. அது என்ன வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உயிரோட்டத்தை வந்து அதிகப்படுத்துறது. இந்த முருங்கைக்காயை பற்றி பேசல நிறைய பேருக்கு பழைய படங்கள்லாம் ஞாபகம் வரும். ஸோ அந்த படங்களில் வந்து அவ்வளோ தூரம் வந்து இந்த முருங்கைக்காயை பற்றி சொல்லியிருக்காங்கன்னா முருங்கைக்காயோட மெயினான கேரக்டர் வந்து உயிரோட்டம்தான், உயிர் சக்தியை அதிகப்படுத்துறது. ஓகே, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாசத்துக்குரிய காய் வந்து பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நிணநீர் மண்டலம்னு சொல்லக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலத்தோட தொடர்புடையது. அதோடைய கேரக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்முகம், டர்ன் டு இன்வர்ட்ஸ். நம்ம உள்ளுக்குள்ள வந்து நம்மளை நாம அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர் கொடுக்கக்கூடியது இந்த காய். இதோடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர்மேஷன், பொருள் மாற்றம். ஒரு விஷயத்தை இன்னொன்று மாற்றக்கூடிய மிக முக்கியமான வேலையை செய்கிறதே யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பீர்க்கங்காய் தான். இந்த பீர்க்கங்காய் வந்து எதோடது அப்படின்னா நான் சொல்லக்கூடிய காய்களில் வந்து பாவக்காய் இடம் வராது. ஏன் அப்படின்னா நம்ம ஒரு ஃபேமிலி சொல்கிறோம் இல்லைங்களா, இப்போ நாம் எல்லா காய்களிலையும் எடுத்திருக்கோம் அப்படின்னா ஒருத்தருடைய ஃபேமிலியில் சுப்பீரியர் இருப்பாங்களே அந்த சுப்பீரியரை நம்ம எடுத்து சொல்கிறோம். சரிங்களா, பாவக்காயோட சுப்பீரியர் தான் இந்த பீர்க்கங்காய். அவங்களோட ஃபேமிலியிலே மிக உயர்ந்தவங்க. ஓகேங்களா. அடுத்து வந்து மார்கழி மாதம். அந்த மார்கழி மாதத்துக்குரிய காய் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய். நம்ம உடம்புல எந்த மண்டலத்தோட தொடர்புடையதுன்னா எலும்பு மண்டலத்தோட தொடர்புடையது. அடுத்து இந்த எலும்பு மண்டலத்தோட தொடர்புடையது நம்மளுடைய கேரக்டரோட எதோ சம்மந்தப்பட்டதுன்னா நம்பிக்கையோட சம்மந்தப்பட்டது. நமக்கு எது கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா சேமிப்பு, எல்லாத்தையுமே சேவ் பண்ணி வைக்கிறது. கொழுப்பு இருக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, தேங்காயில் வந்து கொழுப்பு அதிகமாக இருக்கு. இந்த தேங்காய் வந்து நம்ம உடம்புல எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லதுங்க எலும்பு மண்டலத்துக்கு. அதே மாதிரி அதிகப்படியாக சேமித்து வச்சு நம்மளுக்கு தேவையான நேரத்தில் அதுலேருந்து
என்ன செஞ்சுக்கிறது எடுத்துக்கக்கூடியதுதான் இந்த எலும்பு மண்டலத்துடைய வேலை. இந்த எலும்புக்கு சக்தி கொடுக்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் தான். தேங்காயில் எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா கொப்பரை தேங்காய், காஞ்சி போன தேங்காய், என்ன தேங்காய்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதான். யாருக்கெல்லாம் மூட்டு தேய்மானம், எலும்பு வலி இருக்கு, கழுத்து வலி இருக்கு, புடனி வலி இருக்கு, ஜாயிண்ட் பெயின் இருக்கு அப்படின்லாம் சொல்றீங்களோ அவங்க எல்லாம் என்ன செய்யுங்க அப்படின்னா இந்த கொப்பரை தேங்காயை சாப்பிடுங்க. இந்த கொப்பரை தேங்காயை எப்படி சாப்பிடுறதுனா பொடியா கட் பண்ணி மிக்சியில போட்டு துருவி கூட நாட்டு சக்கரை போட்டு கலந்து டைரக்டாவே சாப்பிடலாம். இல்ல அப்படின்னா அவள் போட்டு அவள் கூட அதை பிசைஞ்சு அவளை லட்டா பிடிச்சு சாப்பிடலாம். இல்ல லட்டா அதை அப்படியே உதிரியா கூட புட்டு மாதிரி கூட நீங்க என்ன செஞ்சுக்கலாம், செஞ்சு சாப்பிடலாம். இதுதான் வந்து தேங்காயினுடைய வேலை. எலும்பு பலமா இருக்கணும் அப்படின்னா, யாருக்காவது டாக்டர் வந்து உங்களுக்கு எலும்பு தேய்மான ஆயிடுச்சு, எலும்பு பலவீனம் ஆயிடுச்சு அப்படின்னா கண்ணை மூடிக்கிட்டு வந்து கொப்பரை தேங்காய் வாங்கி டெய்லி ஒன்னா சாப்பிட்டுருங்க, சரிங்களா. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா தை மாசம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எந்த மண்டலத்தோட தொடர்புடையதுன்னா நாளமில்லா சுரப்பி மண்டலத்தோட தொடர்புடையது. அதற்குரிய காய் எது அப்படின்னா எலுமிச்சங்காய். இந்த எலுமிச்சங்காயோட கேரக்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா பொறுமை. அதுக்கடுத்து இது என்ன நம்ம உடம்புல எதை வந்து மேனேஜ் பண்ணுது அப்படின்னா ஒட்டுமொத்த கட்டுப்பாடு, டோட்டல் கண்ட்ரோலே அந்த எலுமிச்சைதான். ஓகேங்களா. இப்போ கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, நம்ம எங்க போனாலும் பெரிய பெரியவங்க எல்லாம் பாக்குறப்போ கையில என்ன செய்வாங்கன்னா இந்த கனி கொடுத்து மாத்திக்குவாங்க, எலுமிச்சங்கனிய. சோ இந்த எலுமிச்சங்கனியுடைய கேரக்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா பொறுமை. நமக்கு ரொம்ப பொறுமை வேணும் அப்படின்னீங்கன்னா நீங்க என்ன செய்யணும், எலுமிச்சங்காயில ஜூஸ் போட்டு சாப்பிடுங்க. எலுமிச்சங்காயில சாப்பிடுறத விட எலுமிச்சங்காயிலுடைய தோல்லதான் அதிகப்படியான மருத்துவ சத்து இருக்கு. அந்த தோலையும் சேர்த்துதான் சாப்பிடணும். இந்த தோல்ல இருக்கக்கூடிய மகத்துவம் தெரிஞ்சுதான் நம்ம முன்னோர்கள் வந்து அதை ஊறுகாய போட்டு சாப்பிட்டுருக்காங்க. அதை விட இன்னொன்னு, கேன்சர் பேஷண்ட்டுக்கு வந்து இந்த நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா இந்த லெமன் பீல தான் நம்ம என்ன செய்யறோம், சாப்பிட கொடுக்குறோம். அது எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிராஜுவலா வந்து அவங்களுடைய கேன்சருடைய இது வந்து கம்மியாயிருக்கு, நிறைய பேர் கியூர் ஆயிருக்காங்க. கோயம்புத்தூர்ல வந்து என்கிட்ட ஒரு டாக்டர் வந்து படிக்க வந்திருந்தாங்க. எங்க இருந்துன்னா ஸ்வீடன்ல இருந்து வந்திருந்தாங்க. அவங்க பேரு வந்து அஞ்சு ஐயர். ஸ்வீடன்ல கிட்டத்தட்ட ஒரு 1000 பேஷண்ட கேன்சர் பேஷண்ட வந்து குணப்படுத்தி இருக்காங்க. அவங்க வந்து உணவை பத்தி தெரிஞ்சுக்க வரும் பொழுது இந்த லெமன் பத்தி சொல்லும் பொழுது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்ணி இதை உணவாவே நாங்க அவங்களுக்கு கொடுத்துக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு போனாங்க. அவங்களோட லிங்க் எல்லாம் கூட நான் மேம்க்கு அனுப்புறேன், வேணும்னா இது உண்மையா என்னன்றத நீங்க கேட்டே தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா மாசி மாதம் நம்ம உடம்புல இருக்கக்கூடியது நாளமில்லா நாளமுள்ள சுரப்பி. மொத நாளமில்லா சுரப்பி பார்த்தா இப்ப நாளமுள்ள சுரப்பி. நாளமுள்ளன்னா ரத்த நாளங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, நாளங்கள், அந்த ரத்த நாளமுள்ள சுரப்பி. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த காயின்னு பாத்தீங்கன்னா வெண்டைக்காய். நம்ம உடம்புக்கு வந்து எதை கொடுக்கக்கூடியது அப்படின்னா ஒரு சுமூகமான ஒரு ஆக்டிவிட்டிஸை கொடுக்கக்கூடியது. இதோடைய கேரக்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா திருப்தி. சிலருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அம்மா அழகான ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருப்பாங்க, திருப்தியே இருக்காது. இன்னும் நல்லா ஜுவல் எடுத்து கொடுத்துருப்பாங்க, இன்னும் என்னென்ன வேணாலும் சொல்லலாம். எதை எடுத்து கொடுத்தாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா திருப்திகரமாவே இருக்காது. ஆனா இந்த காயை நீங்க சாப்பிட்டு பாருங்க, கட்டாயம் வந்து சொல்லுவாங்க இல்லையா, உள்ளதை கொண்டு நல்லது சொல்லுவோம். திருப்தி படக்கூடிய ஒரு மனநிலை வந்து உங்களுக்கு கிடைக்கும். அத எந்த விதத்துல வேணாலும் இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன், ட்ரெஸ் இந்த மாதிரி விஷயங்கள்ல எனக்கு இதை விட அது பெட்டரா இருக்கணும், அதை விட இது பெட்டரா இருக்கணும், இதை விட இது பெட்டரா இருக்கணும், நம்ம என்ன செய்வாங்க அப்படின்னா சொல்லுவாங்க. சோ இந்த காயை நீங்க சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னீங்கன்னா திருப்தின்ற ஒரு மனசு வரும். அதை விட இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா பிளட் ப்ரெஷர் யாருக்கெல்லாம் ஹை லெவல்ல இருந்தாலும் சரி லோ லெவல்ல இருந்தாலும் சரி கண்டினியூஸா காலையில 5 சாயங்காலம் 5 இதை சாப்பிட்டீங்கன்னா சரியாகும். அப்போ நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கவங்க எல்லாம் சின்ன குழந்தைங்களா இருக்கீங்க, நாங்கெல்லாம் எதுக்கு இதை சாப்பிடணும், ப்ரெஷர் வந்த பிறகு சுகர் வந்ததுக்கு அப்புறம் சாப்பிட்டுக்கிறோம். ப்ரிவென்ஷன் இஸ் பெட்டர் தன் கியூர். வருமுன் காப்பதான் சிறந்தது. எப்பவுமே நம்ம என்னன்னா நம்ம சாப்பிட்டு நம்ம இம்யூனிட்டி பவரை தக்க வச்சுக்கிட்டு நம்ம எப்பயுமே எப்படி இருக்கணும், ஹெல்தியா இருக்கணும், ஹாப்பியா இருக்கணும், அதை விட ரொம்ப பியூட்டியா இருக்கணும். அந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து எது கொடுக்கும் அப்படின்னா இந்த நேச்சுரல் ஃபுட்டு கொடுக்கும், சரிங்களா. அடுத்து வந்து பங்குனி மாசி மாதத்துக்குரிய காய் பார்த்துட்டோம். அடுத்து பங்குனி மாசத்துக்குரிய காய், இவங்க தாங்க இருக்கிறதுலே ரொம்ப ஸ்பெஷலான காய், எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச காய் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வாழைக்காய். இந்த வாழைக்காயை வந்து பாத்தீங்கன்னா வாழைக்காய் பத்தி சொல்லணும்னா அது ஒரு பெரிய ஸ்டோரியா இருக்கு, அவ்வளோ பெரிய விஷயம் இருக்கு வாழைக்காயில. வாழைக்காய் நம்ம உடம்புல எதோட தொடர்புடையதுன்னா ரத்த ஓட்ட மண்டலத்தோட தொடர்புடையது. இந்த ரத்தம் வந்து சரியா நமக்கு ஹார்ட்ல பம்ப் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா இந்த வாழைக்காயை நம்ம பச்சையா சாப்பிட்டுக்கிறனாலே போதும், ஹார்ட் அட்டாக் வராது, ஹார்ட் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் வராது. இன்னும் ஹார்ட்ல எதோ கார்டியாலஜி படிச்சவங்க ஹார்ட்ல பத்தி 1000 நோய் சொல்றாங்க, எப்பேற்பட்டதுனாலும் சரி கண்டிப்பா என்ன செய்யாது, வரவே வராது. நம்ம என்ன செஞ்சுக்கலாம், நம்மளுடைய ஹார்ட்டை வந்து நம்ம கூலா வச்சுக்கலாம்.
அப்படியே இடியே விழுந்தாலும் கடுகு பொரிஞ்சிச்சா அந்த மாதிரி நம்ம என்ன செய்யலாம் நம்மளுடைய ஹார்ட் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு காய் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வாழைக்காய் இந்த இதோடைய குணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நற்குண கிரகிப்பு அதாவது ஒன்லி ரிசீவ் த பாசிட்டிவ் பாசிட்டிவ் எனர்ஜியை மட்டும்தான் இது ரிசீவ் பண்ணும் ஓகேங்களா இந்த வாழைக்காயை நீங்க தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு கெடுதல் நினைக்கிறவங்க கூட பக்கத்துல வர மாட்டாங்க உங்களுக்கு சண்டை போடுறவங்க உங்களுக்கு பக்கத்துல வர மாட்டாங்க உங்களுக்கு ஆப்போசிட்டா யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ வரமாட்டாங்க அவ்வளவு பெரிய ஒரு மேஜிக் பண்ணக்கூடிய காய் தான் இந்த வாழைக்காய் இந்த வாழைக்காயை எப்படி பச்சையா சாப்பிடணும்னு பாத்தீங்கன்னா நல்லா தோலோட தான் சாப்பிடணும் நல்லா உப்பு மஞ்சள் போட்ட தண்ணியில கழுவி எடுத்துக்கோங்க அதை ஸ்லைஸா ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணிக்கோங்க அதை என்ன செய்யுங்க நல்லா பொடி பொடியா கட் பண்ணிட்டு அது கூட எந்த அளவு கட் பண்ணிருக்கீங்களோ அதே அளவு வந்து தேங்காய் துருள் போட்டுக்கோங்க அது கூட சீரகத்தூள் மிளகு தூள் போட்டுக்கோங்க கொஞ்சம் வேணா கேரட் தூள் போட்டுக்கோங்க அப்படியே டேஸ்டியான வாழைக்காய் பசும்பொரியல் ரெடி ஆயிரும் இதை நீங்க மட்டும் காலையில சாப்பிட்டீங்கனாலே போதும் ஒரு 21 டேஸ் சாப்பிட்டு பாருங்க அதுக்கப்புறம் பாருங்க உங்க வாழ்க்கையில நடக்கூடிய மிராக்கிள் நான் எதுவுமே வந்து நான் எனக்கு நடந்த விஷயத்த வச்சு மட்டுமே நான் சொல்லல கட்டாயம் நீங்க செஞ்சு பாருங்க இந்ததோடைய ஒரு அனுபவத்தை நீங்களும் தெரிஞ்சுக்குவீங்க சரிங்களா ஓகே சோ இப்ப 12 காய் பத்தி பாத்திருக்கோம் 12 மண்டலங்கள் பத்தி பாத்திருக்கோம் 12 குணங்கள் பத்தி பாத்திருக்கோம் 12 காய்கள் செய்யக்கூடிய வேலை பத்தி பாத்திருக்கோம் இந்த காய்கறிகளே போதுங்க நம்மளுடைய உடம்ப குணப்படுத்த அடுப்பு இல்லாம சாப்பிடுறதுக்கு உங்க வீட்டுல தேவையான பொருட்களை நான் சொல்றேன் ஞாபகம் வச்சுக்கோங்க சீரகத்தூள் வச்சுக்கோங்க மிளகுத்தூள் வச்சுக்கோங்க இஞ்சி வச்சுக்கோங்க சுக்கு வச்சுக்கோங்க கேரட் வச்சுக்கோங்க பீட்ரூட் வச்சுக்கோங்க பச்சை காய்கறிகள் வச்சுக்கோங்க பழங்கள் வச்சுக்கோங்க உலர் பழங்கள் வச்சுக்கோங்க உலர் கொட்டைகள் வச்சுக்கோங்க உலர் கொட்டைகள்னா என்னென்னா பாதாம் பிஸ்தா முந்திரி பொட்டுக்கடலை வேர்க்கடலை அவல் வச்சுக்கோங்க அதுக்கப்புறம் கீரைகள் வச்சுக்கோங்க இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க நினைச்ச மாதிரியான உணவை விட இந்த மாதிரி இருக்கக்கூடியதுல வெரைட்டி வெரைட்டியா செஞ்சு சாப்பிடலாம் கண்டிப்பா வந்து உங்களுடைய ஹெல்த் வந்து ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும் அதை விட இன்னும் என்ன சொல்லணும் அப்படின்னா நம்ம டைம் மேனேஜ்மெண்ட் சிலர்லாம் 8 மணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா 8:30 கூட வரமாட்டாங்க காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபுட்டுக்கும் நம்ம டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கும் ரொம்ப ரிலேட் இருக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கோள்கள் எல்லாம் எடுத்துக்கோங்க நான் டைம் கம்மியா இருக்கிறதுனால ரொம்ப ஃபாஸ்டா சொல்றேன் 9 கோள்கள் எடுத்துக்கோங்க சூரியன் எடுத்துக்கோங்க தன்னைத்தான் சுற்றி வருவதற்கு 28 நாட்கள் சந்திரன் எடுத்துக்கோங்க பூமியை சுற்றி வருவதற்கு 28 நாட்கள் புதன் எடுத்துக்கோங்க சூரியனை சுற்றி வர்றதுக்கு 88 நாட்கள் அதுக்கடுத்து இருக்கக்கூடிய சுக்கிரன் 225 நாட்கள் அதுக்கடுத்து பூமி 365 நாட்கள் அதுக்கடுத்து செவ்வாய் 18 மாதங்கள் அதுக்கடுத்து வியாழன் 12 ஆண்டுகள் அதுக்கடுத்து சனி 30 ஆண்டுகள் அதுக்கடுத்து ராகு கேதுன்றது வந்து நிழல் கிரகங்கள் இது எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா கரெக்டான டைமிங் இருக்கு கொஞ்சம் கூட மாற்றம் இல்ல அதே மாதிரிதான் உணவுப் பொருட்கள் இந்த பூமியில விளையறதுக்கும் டைமிங் இருக்கு அந்த காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 6 மாதம் அரிசி அதாவது 180 நாட்கள் விளைஞ்ச அரிசிய இன்னைக்கு என்ன பண்றாங்க குறைச்சிட்டாங்க 90 நாட்கள்ல விளைய வைக்கிறாங்க அதோடைய ஆயில வந்து என்ன செஞ்சிட்டாங்க பாதியா கம்ப்ரஸ் பண்ணிட்டாங்க பாதியா குறைச்சிட்டாங்க அப்படி நான் சொல்லக்கூடியது அரிசியில மட்டும் இல்லைங்க இன்னும் என்னென்னலாம் இருக்கோ அத்தனை உணவையும் பாத்தீங்கன்னா குறுகிய நாட்கள்ல அதிக விளைச்சல கொடுக்கணும் சீக்கிரமா மகசூல் எடுக்கணும்னு சொல்லிட்டு அதோடைய வாழ்நாள் என்ன செஞ்சிட்டாங்க கம்மி பண்ணிட்டாங்க 30 ஆண்டுகளுக்குள்ள ஒரு முறை கிடைக்கக்கூடியதுதான் வந்து பாத்தீங்கன்னா மூங்கில் அரிசி சரிங்களா அப்போ 30 நாட்கள் சேர்த்து வைக்கக்கூடிய 30 ஆண்டுகள் சேர்த்து வச்சு கிடைக்கக்கூடிய சத்தை என்ன செஞ்சிடுறாங்க அப்படின்னா நம்ம கெமிக்கல் ஃபர்டிலைசர் இன்னும் வந்து என்னென்னலாம் வந்து அதுக்கு மாடுலேட் பண்ண முடியுமோ எல்லாம் செஞ்சு என்ன பண்றாங்க அப்படின்னீங்கன்னா அதோட ஆயிலை கம்மி பண்ணிடுறாங்க அப்படி ஆயில் குறைஞ்ச ஃபுட்டை சாப்பிடும் பொழுது நமக்கு எப்படி ஆயில் இருக்கும் கொஞ்சம் யோசனை பண்ணுங்க அதே மாதிரி அதோட டைம் வேரியேஷன் ஆகும் பொழுது நம்ம டைம் எப்படி வந்து ஸ்டேபிளா இருக்கும் சோ 24 மணி நேரம் மாறல 7 நாட்கள் மாறல மாதங்கள் மாறல 325 நாட்கள் மாறல நாம மட்டும் ஏன் மாறுறோம் அப்படின்னா நம்மளுடைய உணவு முறையில ஏற்படக்கூடிய மாற்றம் சரியான நேரத்துக்கு சாப்பிடாம சரியான நேரத்துக்கு தூங்காம சரியான நேரம் தண்ணி குடிக்காம இருக்கிறதுனாலதான் நமக்கு வந்து முறையான டைமை ஃபாலோ பண்ண முடியல இந்த உணவு முறையை நீங்க கட்டாயம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா நீங்களும் என்ன எப்படி இருப்பீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு நீங்க நினைச்சீங்கன்னா 5 மினிட்ஸ் பிஃபோரே போய் என்ன செய்ய முடியும் உங்களை டைம் மேனேஜ் பண்ண முடியும் சரிங்களா அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இன்னும் இந்த கிரகங்களுக்கும் இந்த உடம்புக்கும் எவ்வளவு பெரிய சம்பந்தம் இருக்கு அப்படின்றத இந்த உணவு மூலமா தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும் சூரியன் இருக்கா நம்ம உடம்புல நேரடியா எலும்போட தொடர்புடையது புதன் இருக்கா நம்ம உடம்புல ஸ்கின்னோட தொடர்புடையது அதுக்கடுத்து சுக்கிரன் சொல்லக்கூடியதும் நம்ம உடம்புல வந்து சுக்கிலத்தோட தொடர்புடையது சுகபோக வாழ்க்கைக்கு தொடர்புடையது அதுக்கடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம சந்திரன் நம்ம உடம்புல ரத்தத்தோட தொடர்புடையது சில விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி நம்ம நம்புறது
பூமியை சுத்தி வர்றதுக்கு 28 நாட்கள் தான். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ப்ளீடிங், அதாவது மாதத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய நம்ம அந்த பீரியட்ஸ் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 28 நாள். அதில் இருக்கக்கூடிய காந்த அலை கதிர்கள், அதில் இருக்கக்கூடிய அந்த வேவ்ஸ் வந்து நம்ம உடம்போட நேரடியாக தொடர்பில் இருக்கிறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் நம்மளால என்ன செய்ய முடியுது அப்படின்னா உங்களால் உங்களுக்கு நான் எடுத்து சொல்ல முடியுது. யாருக்கெல்லாம் இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கோ அவங்கெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முழு மதிய அன்னைக்கு முழு சந்திரன் அன்னைக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னா இந்த ஆர்கானிக் ஃபுட் எடுத்து அந்த சந்திரன் முன்னாடி நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க அப்படின்னா மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து மீண்டும் வந்து ரெகுலேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதை நீங்க எப்படி நம்புறதுன்னா நீங்க கண்டிப்பா செஞ்சு பார்த்தா மட்டும்தான் உங்களால நம்ப முடியும், ஓகேங்களா. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயின்னு சொல்லக்கூடியது 18 மாதங்கள் சூரியனை சுத்தி வர்றதுக்கு. இது நம்ம உடம்புல எதோட தொடர்புடையது அப்படின்னா நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய எலும்புக்குள்ள இருக்கக்கூடிய மஜ்ஜையோட தொடர்புடையது, சரிங்களா. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா வியாழன் நம்ம உடம்புல வந்து மூளை செல்களோட தொடர்புடையது, குரு அப்படின்னு சொல்லுவாங்க. உடம்புல மூளை செல்கள் இருக்கக்கூடிய நியூரான்ஸோட தொடர்புடையது. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சுத்தி வரக்கூடியது. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சுத்த நடக்கூடிய மிகப்பெரிய ஒரு மாற்றம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குறிஞ்சி பூக்கள் வந்து பாத்தீங்கன்னா 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் பூக்கும். ஏன் அப்படின்னா எப்ப வந்து வியாழன் கோளினுடைய தன்மை வந்து பூமிக்கு அருகாமையில் இருக்கோ அப்பதான் அந்த கோள்கள் என்ன செய்யும் அப்படின்னா சாரி அந்த கோள்கள்ல இருந்து வரக்கூடிய காந்த அலை கதிர்கள்னால அந்த குறிஞ்சி பூக்கள் பூக்கும். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா சனி 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்துதான் சுத்தி வரும். அந்த சனியினுடைய ஆதிக்கம் அதிகமா எதுல இருக்கு அப்படின்னா மூங்கில்ல. 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் வந்து அதோட அரிசி என்ன செய்யும் அப்படின்னா மூங்கில் அரிசி வந்து நமக்கு கிடைக்கும். சோ இப்படி கோள்கள்னாலும் சரி பஞ்சபூதங்கள்னாலும் சரி இன்னும் வந்து இந்த யூனிவர்ஸ் இருக்கிற அத்தனை விஷயங்கள்லயோ எதுக்குள்ள புதஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்னா இந்த உணவுக்குள்ளதாங்க இருக்கு. உங்களுக்குள்ள எதெல்லாம் சரியில்லைன்னு நினைக்கிறீங்களோ எதெல்லாம் சரி ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்குரிய நீங்க உணவை மாத்திக்கிட்டீங்கன்னா மட்டும் கட்டாயம் நீங்க நினைச்ச விஷயத்த சாதிக்க முடியும், நினைச்சதை அச்சீவ் பண்ண முடியும். உங்க உடல்ல எப்பேற்பட்ட மாற்றங்கள் எது வந்தாலும் என்ன செய்ய முடியும் அப்படின்னா தைரியமா இருக்க முடியும். கொரோனா வந்த என்னங்க இதை விட எப்பேற்பட்ட கொடுமையான வைரஸ் கூட வரட்டும், நம்ம சரியா இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய உணவு முறை சரியாக இருந்தது அப்படின்னா நம்மளுடைய உணவு முறை உயிர் உள்ளதாக இருந்தது அப்படின்னா எல்லாத்தையும் எதிர்த்து போராடக்கூடிய எதிர்ப்பு சக்தியை நம்ம உயிர் நம்ம உணவு வந்து நம்ம கட்டாயம் கொடுக்கும், சரிங்களா. இந்த அளவு வரைக்கும் என்னால என்ன அளவுக்கு உங்களுக்கு கொடுக்க முடியுமோ கண்டிப்பா நான் கொடுத்துருக்கேன். இத பத்தி இன்னும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காய் எடுத்துக்கிட்டா நம்ம அதை பத்தியே நம்ம ஒரு மணி நேரம் நம்ம பேசலாம். இத பத்தி ஏதாவது டவுட் இருந்தா நீங்க கட்டாயம் எங்ககிட்ட கேளுங்க. இறுதியா நான் ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கிறேன், ஆகார சுத்தி சர்வசுத்தி அன்னமே எண்ணம் அன்னம் பரபிரம்மம். நீங்க உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மாற்றங்கள் வரணும்னு நீங்க விரும்பினீங்கனாலும் முத வந்து அந்த மாற்றத்தை உங்களுடைய உணவுல இருந்து ஆரம்பிங்க. நீங்களும் உங்களுடைய அன்பு குடும்பமும் நீண்ட ஆயுளோட இருக்கணும், நிறைந்த செல்வத்தோடு இருக்கணும், உயர்ந்த புகழோடு இருக்கணும், சிறந்த மெய்ஞானத்தோடு இருக்கணும், நீங்க எல்லாம் வந்து நிறைவோட இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த உணவை வந்து என்னுடைய வாழ்க்கையினுடைய முதலிதா எடுத்துக்கிட்டு இந்த உணவின் மூலமா இந்த இயற்கை உணவு உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி. Thank you, ma'am. Ma'am, really, your speech is very good, ma'am. Thank you. Ma'am. Solunga, ma'am. Okay. Dear participants, now is your time to raise any queries to the chief guest. Madam, excuse me. Yes, ma'am. Only 1 minute, ma'am. Okay. சொல்லுங்க மேம். சொல்லுங்க மேம். இப்ப குழந்தைங்க பசங்க எல்லாம் வந்துட்டாங்க, வேற ஒண்ணும் இல்ல. ஓகே மேம், ஓகே மேம். சொல்லுங்க மேம். Now the participants want to ask some question to you, ma'am. Yeah, ma'am. Miss Deepa, do you have any question? Deepa, Miss Deepa, Tiffany,
ma'am. One person asking one question. How to overcome obesity? Hello. How to overcome obesity? Obesity. Yeah. Okay. இப்போ obesity ஏன் வருது அப்படின்னீங்கன்னா வயிறு வந்து கிளீனா இல்லாம இருக்கிறதுனாலதான் அந்த மாதிரியான ஒபிசிட்டி எல்லாம் வருது. ஃபர்ஸ்ட் வந்து வயிறை வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா சுத்தம் பண்ணணும். அந்த வயிறை சுத்தம் பண்றதுக்கான என்னென்னு பாத்தீங்கன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. புதினா இலை எடுத்துக்கோங்க, கருவேப்பிலை எடுத்துக்கோங்க, இஞ்சி எடுத்துக்கோங்க, சுக்கு எடுத்துக்கோங்க, எலுமிச்சி எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் என்ன செய்யுங்க, ஒன்னா மிக்சியில போட்டு அரைச்சிக்கோங்க. அது கூட நாட்டு சக்கரை போட்டு ஒரு நாள் முழுக்க கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சது ஒரு 3 லிட்டராவது குடிக்கணும். இப்படி நீங்க குடிச்சிட்டு வந்தீங்கன்னா என்ன ஆகும்னா ஃபர்ஸ்ட் வயிறு கிளீன் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து இப்ப நாள்பட்ட பித்தாளை பாத்திரங்கள்லாம் வந்து பார்க்கும்போது என்ன ஆயிரும் அப்படின்னா மேல டஸ்ட் படிஞ்சிருக்கும் இல்லைங்களா, அதே மாதிரி ஒபிசிட்டி காரணம் நம்ம வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய மக்கு தான். அதை வந்து கிளீன் பண்றதுக்கு வந்து இந்த சாரை வந்து இந்த எனர்ஜி ட்ரிங்க் இது, இதை எனர்ஜி ட்ரிங்க் ஒரு நாள் முழுக்க குடிச்சிங்க அப்படின்னீங்கன்னா உங்களுடைய குடல் வந்து முழுமையா சுத்தாயிரும். சுத்தமானதுக்கு அப்புறம் நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய ஃபுட்டோட ஹேபிட்ட சேஞ்ச் பண்ணி நேச்சுரல் ஃபுட்டுக்கான என்ன சொல்றது நம்ம வெண்புசினி இல்லைங்களா, அந்த தொடர்ந்து கொஞ்சம் ஒரு 21 நாள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த ஒபிசிட்டி பிராபலத்துல இருந்து நீங்க என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா யூ கம் அவுட். மேம் தி நெக்ஸ்ட் க்வெஸ்சன், ஹவ் டு ஓவர்கம் ஆங்கிரி? ஆங்கிரி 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 கோபம் வர்றது? எஸ் எஸ் ஓகே. இப்போ வந்து நீங்க கோபம் வருது உங்களுக்கு அதிகப்படியா நீங்க கோபம் வந்துட்டே இருக்குதுன்னா காரணம் வந்து நீங்க மிளகாய் வந்து அதிகமா எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஸ்ட்ரீட் ஃபுட் வந்து அதிகமா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபுட் எடுத்துக்கும் போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்னமே எண்ணம்னு பார்த்தோம். நம்ம என்ன எண்ணத்தோட சமைக்கிறோமோ அந்த எண்ணெய் அந்த அதோட வைப்ரேஷன் எல்லாமே அந்த ஃபுட்ல இருக்கும். நீங்க நினைக்கலாம் இதை எப்படி நாங்க நம்புறது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, கையில ஒரு சாக் பீஸ் எடுத்துக்கோங்க. அந்த சாக் பீஸ் வந்து இப்ப என் கையில இருக்கும்போது முழுமையா இருக்கு. அதை இப்ப நான் உடைச்சு நான் வெளியில தூவிட்டேன் அப்படின்னா இப்ப இந்த காத்துல அந்த சாக் பீஸ் கரைஞ்சு போயிருச்சு. இப்ப சாக் பீஸ் இருக்கா இல்லையான்னு கேட்டா நீங்க என்ன சொல்ல முடியும், இருக்கு ஆனா இன்விசிபிளா இருக்கு. அதே மாதிரிதான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உண்ணக்கூடிய சாப்பாடு சாப்பிடுறோம் இல்லைங்களா, அந்த சாப்பாடு வந்து பாத்தீங்கன்னா யாரு சமைக்கிறாங்களோ அவங்களுடைய எண்ணங்கள் அவங்களுடைய கைகள் மூலமா அவங்களோட பயோ மேக்னட்டிஸ் நம்ம உடம்பு சுத்தி ஒரு ஆறா இருக்கு இல்லைங்களா, அந்த உணவுல வந்து என்ன ஆகும்னா அவங்களுடைய எண்ணங்கள் வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும். அப்படி டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன எண்ணத்தோட சமைக்கிறாங்களோ அந்த எண்ணெய் நம்மளை பாதிக்க தான் செய்யும். அப்போ அதை எப்படி நம்ம பாதிக்காம வைக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த சமைச்ச உணவுல வந்து இந்த மாதிரி நீங்க உங்களுக்கு அடிக்கடி கோபம் வருதா தொடர்ந்து என்ன பண்ணுங்க அப்படின்னீங்கன்னா கோபம் வராம இருக்கிறதுக்கு சமைக்காத உணவை கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டு பழங்க, பழங்கள் சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் ஜூஸ் சாப்பிடுங்க. அதை நீங்களே ப்ரிப்பேர் பண்ணி ஒரு ஒரு வாரம் சாப்பிட்டு பாருங்க அந்த கோபம் வருதான்னு பாருங்க. கடையில வாங்கி சாப்பிடும் பொழுது இருந்த கோபம் வந்திருக்கும், வீட்டுல வந்து அதிகப்படியா மிளகாய் சாப்பிட்டுருப்பீங்க அதனால கோபம் வந்திருக்கும். இன்னொன்னு, நம்ம இன்னைக்கு சாப்பிட்ட உணவினுடைய வெளிப்பாடு 8வது நாள் தான் வெளிப்படும் சரிங்களா. இன்னைக்கு நீங்க மிளகாய் சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்க கட்டாயம் 8வது நாள் நீங்க கோபப்படுவீங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு சாப்பிட்ட உணவு ரசமாகி ரத்தமாகி தசையாகி கொழுப்பாகி மஜ்ஜையாகி எலும்பாகி மஜ்ஜையாகி ஜீவ வித்து குளம்னு சொல்லக்கூடிய அந்த உயிர் சக்தியா மாறுறதுக்கு 7 நாள் ஆகும். அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா 7 × 49 ஒட்டுமொத்த உடம்புல இருக்கக்கூடிய மெட்டபாலிக் சிஸ்டம் மாறுறதுக்கு 48 நாள் நீங்க இந்த இயற்கை உணவை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா உங்ககிட்ட என்னென்ன குணங்கள்லாம் இருக்கோ அதை என்ன செய்யும் அப்படின்னா கோபமா இருந்தா தணிஞ்சிரும், வெறுப்பா இருந்தா நீங்க அன்பா மாறிடுவீங்க, எல்லாமே என்ன செஞ்சிடும் அப்படின்னா மாற்றம் அடையும். ஓகேங்களா? மேம் சிஸ்டர் சங்கீதா வாண்ட் டு ஆஸ்க் சம் க்வெஸ்சன் மேம். யா மேம் அன்மியூட் சிஸ்டர் சங்கீதா. சிஸ்டர் யா மேம் ஓ மேம் வெயிட் சிஸ்டர் ஓகே ஓகே சகாய சங்கீதா சாவித்ரி நாராயணன் நவ் யுவர் நவ் யுவர்ஸ். வணக்கங்க, ரொம்ப நல்லா சொன்னீங்க. என்னுடைய டவுட் என்னன்னா இப்ப கம்பு கேழ்வரகு இந்த மாதிரி இதெல்லாமே ஆர்கானிக் இதுல ஃபுட் தானே? ஆமா ஆர்கானிக் ஃபுட் தான். அப்ப இதெல்லாம் இப்படி சமைக்காம சாப்பிடுறது? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க முளைக்கட்டி வச்சுக்கோங்க ஆர்கானிக் ஃபுட்டை. இப்ப கம்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க முளைக்கட்டி வச்சுக்கோங்க, சோளத்தை முளைக்கட்டி வச்சுக்கோங்க,
இதை முளைக்கட்டிட்டு என்ன செய்யறீங்க அப்படின்னா இதை மட்டும் என்ன செய்ய முடியாது, பச்சையா சாப்பிட முடியாது. அப்ப இது கூட என்ன செய்யணும் அப்படின்னா தேங்காய் பூ போட்டுக்கணும், கேரட் துருவல் போட்டுக்கணும், கருவேப்பிலை போட்டுக்கணும், மல்லித்தலை போட்டுக்கணும். நீங்க ஸ்பைசியா சாப்பிடணும்னா சீரகத்தூள் போட்டுக்கோங்க, மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. அப்படி இல்ல ஸ்வீட்டா சாப்பிடணும்னா மாதுளம்பழ முத்துக்களை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கோங்க, ட்ரை ஃப்ரூட்ஸ் என்னெல்லாம் சேர்த்துக்க முடியும் சேர்த்துக்கோங்க, ட்ரை நட்ஸ் சேர்த்துக்கோங்க. அப்ப இது எல்லாமே சேர்த்து சாப்பிடும் பொழுது எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு என்ன சொல்றது சரிவிகித உணவா இருக்கும். அப்ப தனிப்பட்ட கம்ப சாப்பிட வேண்டாம். இது எல்லாத்தையும் நீங்க சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடும் பொழுது ரொம்ப டேஸ்டியா இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும். கொஞ்சம் என்ன செய்ய முடியும், நீங்க நினைச்ச மாதிரி ஒரு பெரிய பவுலாவோ இதெல்லாம் சாப்பிட முடியாது, கொஞ்சமா சாப்பிட முடியும், மென்னுதான் சாப்பிட முடியும். நொறுங்க தின்றால் 100 வயது. அப்ப நம்ம வெந்த உணவை வந்து மென்னு சாப்பிட தேவையில்லை, ஆனா வேக வைக்காத இந்த உணவை கட்டாயம் நம்ம மென்னுதான் சாப்பிட முடியும். மென்னு சாப்பிடறதுனால நம்ம உடம்புல இருக்க வாயில இருக்கக்கூடிய சலைவா 100% உள்ள போகும், எந்த விதமான நோய்களோ நம்மள தாக்காது, நோய் எதிர்ப்பு சக்தி முழுமையா கிடைக்கும். ஓகேங்களா? தேங்க்யூ தேங்க்யூ. சிஸ்டர் சங்கீதா, சிஸ்டர் ஹலோ, குட் ஆஃப்டர்நூன். கேக்குதா? கேக்குது சிஸ்டர். கேக்குது மேடம். சரி மேம், ரொம்ப மேம் ரொம்ப நல்லா இருந்துச்சு உங்க பிரசன்டேஷன். இப்ப ஒரு டவுட். தேங்க் யூ மேம். சிஸ்ட் பெயின் வந்து பர்னிங், ஜஸ்ட் பர்னிங்கா இருக்கு அப்படிதாங்க. நெஞ்சு எரிச்சல், ஏதாவது சாப்பிட்ட உடனே கொஞ்சம் சாப்பிட்டா கூட ஒரு சிலர் வந்து நெஞ்சு எரிச்சலா இருக்கு அப்படின்றாங்க. சாப்பிடாம இருந்தாலும் எரியுது, சாப்பிட்டாலும் எரியுது. ஓகே ஓகே. இது என்னன்னு பாத்தீங்கன்னா, சொல்லுங்க மேடம், என்ன சொல்லுங்க, உங்க டவுட் சொல்லுங்க. ஏஜ் வந்து ஒரு 45 அப்படி இருக்கும் அவங்களுக்கு. 45 ரெண்டு கொஞ்சமா சாப்பிட்டாலும் அப்படிதான் இருக்கு, ரெண்டு இட்லி சாப்பிட சாப்பிட முடியல, எது சாப்பிட்டாலும் உடனே வந்து நெஞ்சரிச்சலாவே இருக்கு அப்படின்ட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அது என்ன ஹோம் ரெமெடிஸ் என்ன இருக்கு, ஏதாவது காசஸ் என்ன இருக்கும் அப்படின்ட்டு இருக்காங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா, அதிகப்படியான மன உளைச்சல் இருக்கிறவங்களுக்கும், மன கஷ்டங்கள் இருக்கவும், கவலைகளை வந்து வேண்டாம சேர்த்துக்கிறவங்களுக்கும் ஃபர்ஸ்ட் மாதிரியான நெஞ்செரிச்சல் கண்டிப்பா வரும். சரிங்களா? இப்போ இந்த நெஞ்செரிச்சல் குணமாகணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நம்ம சொன்னோம் இல்லைங்களா, மனசுல தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் வந்து இந்த வெண்பூசணி வந்து அவங்களுக்கு கொடுக்க சொல்லுங்க. முத அவங்களுடைய வயிறு சுத்தமாகட்டும். இந்த வயிறு சுத்தமான பின்னாடி அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன மாதிரியான உணவு கொடுக்கணும் அப்படின்னா, தேங்காய் பால் இருக்கு இல்லைங்களா, தேங்காய நல்லா ஆட்டி அவங்களுக்கு பாலை கொடுங்க. தேங்காய் பால்ல கொஞ்சமா சர்க்கரை போட்டு, கொஞ்சமா சுக்கு போட்டு, கொஞ்சோண்டு இஞ்சி போட்டு அவங்களுக்கு அந்த பாலை கொடுங்க. இந்த மாதிரி தேங்காய் பாலை எப்படி குடுக்க விடனா, அவங்க எப்படி சாப்பிடணும்னா, எதையுமே கட கடகடன்னு குடிச்சிடக்கூடாது. எந்த ஒண்ணுமே இவங்க எப்படி சாப்பிடணும்னா, நாக்குல வந்து இப்போ ஒரு டம்ளர் இருக்குன்னு வச்சுக்கோங்களா, அந்த ஒரு டம்ளரை 1/2 hour அவங்க சாப்பிடணும். இந்த நெஞ்சரிச்சல் இருக்கிறதுனால சொல்றேன், இந்த சாப்பாட்டு முறை அவங்க மாத்தணும். கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணணும்னா, சிப் பண்ணி சிப் பண்ணி சிப் பண்ணி சாப்பிடணும். இன்னொன்னு, எரிச்சலை கூட்டக்கூடிய மனக்கசப்ப கொடுக்கூடிய டிவியோ சீரியலோ இல்ல பிடிக்காதவங்க கூடயோ இல்ல அவங்கள வந்து டிஸ்ட்ரஸ் பண்ணக்கூடிய எல்லா விஷயம், ஸ்ட்ரெஸ் பண்ணக்கூடிய எந்த விஷயத்தையும் அவங்க என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, கேட்க கூடாது. அந்த மாதிரி கேட்காம இருந்துட்டு இந்த உணவு முறையை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா, வித்இன் அ வீக் வந்து அவங்க நல்ல ரிசல்ட் கிடைக்கும் மேடம். ஓகே மேம், தேங்க் யூ. ஒரே ஒரு மோர் क्वेश्चन கேட்கலாமா மேம்? ஒருத்தவங்க ஏர்லி ஏஜ்ல சுகர் பேஷண்ட் ஆயிருக்காங்க, 35 தான். ஆனா அவங்களுக்கு தால எலும்புனதுமே வந்து தலை சுத்துது அப்படிதான், கொஞ்சம் சுகர் கூடுதலா இருக்கு அப்படிங்கறாங்க டாக்டர்ஸ். அன்ல HP கம்மியா இருக்கு, ஆனா நிறைய டேப்லெட் எடுக்கணும் அந்த மாதிரி இருக்கு. அவங்க வந்து ஹேண்டிகேப்ட், அவங்களால ரொம்பவும் ட்ரை பண்ணி எல்லாம் போக முடியல, ரொம்ப டயர்ட் ஆயிடுறாங்க. அந்த மாதிரி சீக்கிரமா டயர்ட் ஆயிருது. நார்மலா எடுக்கிற ஃபுட் தான் எடுக்கிறாங்க. அதனால மற்றபடி ஹோம் ரெமெடி எப்படி அவங்களுக்கு HP இன்க்ரீஸ் பண்றதுக்கும், தலை சுத்து நிக்கிறதுக்கு, அவங்க வந்து கைகால ஒரு மாதிரி படபடப்ப ஒரு மாதிரி ஆயிருது, ஜில்லஸ் ஆயிருது அப்படின்றாங்க. கொஞ்சம் நாள் அந்த மாதிரி அவங்களுக்கு என்ன ஏதாவது ரெமெடிஸ் இருக்கு? கண்டிப்பா சொல்றேன். அதாவது வந்து சுகர்ன்றது வந்து ஒரு நோயே கிடையாது, நல்லா முத புரிஞ்சுக்கிடணும். சுகர் இஸ் நாட் அ டிசீஸ், இட் இஸ் ஒன்லி அ டிசார்டர் ஆஃப் அவர் ஹியூமன் பீயிங். அது நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய டிசார்டர் தான். நம்ம உடம்புல வந்து பாத்தீங்கன்னா, ப்ரெஷர் இருக்கணும், சுகர் இருக்கணும், சால்ட் இருக்கணும், எல்லாமே இருக்கணும். ஆனா எந்த அளவு இருக்கணும், எந்த அளவு வெளியேற்றணும் அப்படின்றது நோபடி கேன் டிசைட், யாருமே டிசைட் பண்ண வேண்டாம், நம்ம உடம்பே டிசைட் பண்ணிக்கணும். ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா, மொத வந்து அவங்களை எப்படி பேஷண்ட் ஆக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய மைண்டுக்கு தான் வந்து என்னன்னா, அவங்களை பேஷண்ட் ஆக்கிடுறாங்க. சுகர் இருக்கு, சுகர் இருக்கு அப்படின்னு அவங்களை சுகர் பேஷண்ட் ஆக்கிடுறாங்க. எப்படின்னா, இலவசமா வந்து சர்க்கரை முகாம், சர்க்கரை மருத்துவ முகாம் இப்படி எல்லாம் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், போகாத வரைக்கும் அவங்களுக்கு சுகர் இருக்குன்னே தெரியாது. ஆனா போன பிறகு சுகர் பேஷண்டா வருவாங்க. ஒரு விஷயம் சொல்லுவாங்க என்னன்னா, உடம்பு குணமாகணும் அப்படின்னா, நோயாளிக்கு நோய் குணமாகணும்னா மருந்துக்கால்
மதி முக்கால் அப்படின்வாங்க. மருந்து அப்படின்றது அவனுக்கு காவச கால் அளவு போதும். ஆனா மதி அப்படின்னு சொல்லக்கூடிய அவனுடைய மனநிலை, அவனுடைய சைக்காலஜிக்கல் உடைய அஃபெக்ட் வந்து எப்படி இருக்கணும்னா முக்காவாசி தேவையா. அப்போ அவங்களுடைய மனநிலை அளவுல வந்து அவங்க ஒரு பேஷண்ட்ன்றத ஃபர்ஸ்ட் அவங்க மறக்கணும். இட் இஸ் ஒன்லி அ டிசார்டர். எல்லாருக்குமே இப்ப எனக்கு சுகர் இருக்கு, சுகர் இருக்கு பத்தி நான் இவ்வளவு தூரம் பேசுறேன். இட் மீன்ஸ் அதாவது என்ன அப்படின்னா எனர்ஜி, சுகர்ன்றது வந்து எனர்ஜி. நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு சுகரா கன்வெர்ட் ஆனாதான் நமக்கு எனர்ஜியாவே என்ன ஆகும், நம்ம பாடி அதை கன்வெர்ட் பண்ணிக்கிறோம். அப்போ சுகர் குடிக்கூடிய வேல்யூ என்ன செஞ்சுட்டாங்க, கம்மி பண்ணிட்டாங்க. 140 to 120 அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யாரு கூட்டுறதுக்கு குறைக்கிறதுக்கு சொல்லுங்க. அப்போ இந்த மாதிரி குறைச்சு என்ன செய்யறாங்க அப்படின்னு நம்மள எல்லாம் ஒரு பக்கம் பேஷண்டா மாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு சுகர் ஒரு லேடி வந்து பாத்தீங்கன்னா 30 30 வயசுல சர்க்கரை மருத்துவ முகாம் போயிட்டு வந்தாங்க. போயிட்டு வந்து வித்தின் 3 days she commit suicide. என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு குழந்தைங்க அவங்களுக்கு, என்னன்னா அவங்களுக்கு வந்து சுகர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. 280 சுகர் இருக்கு, நீங்க ஏன் வந்து இது வரைக்கும் நீங்க சுகருக்கான இதே எடுத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு டேப்லெட் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்னன்னா பேஷண்ட் ஆயிட்டோம், நம்ம நோயாளி ஆயிட்டோம், நோயாளி ஆயிட்டோம்னு அவங்க ஒரு 3 தொடர்ந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இதை பத்தி நினைச்சு என்னன்னா அவங்களால அதை தாங்க முடியாம நம்ம குழந்தைங்களை எப்படி பாத்துக்க போறோம்னு சி கமிட்டட் சூசைடு. அப்ப அந்த அளவுக்கு வந்து மனநிலையில ஏற்படக்கூடிய மாற்றம் தான் வந்து அந்த சுகர் வருது. இப்ப எனக்கு சுகரை வந்து ஒரு செகண்ட்ல என்னால இன்க்ரீஸ் பண்ண முடியுமா, கண்டிப்பா பண்ண முடியும். யாராவது என்ன கோவப்படுத்தி என்ன இது பண்ணி, உன் ட்ரெஸ் நல்லா இல்ல, நீ அழகா இல்ல, நீ அசிங்கமா இருக்க, நீ கருப்பா இருக்க, நீ ரொம்ப ஒஸ்டா இருக்க, உன்னோட எதுவுமே சரியில்லைன்னு என்ன 10 சொன்னாங்கன்னு எனக்கு கோவம் டென்ஷனும் அப்படியே ரைஸ் ஆகி என்ன ஆயிரும் அப்படின்னா சுகருடைய லெவல் ஜாஸ்தி ஆயிரும். புரியுதுங்களா? சோ நம்ம உடம்புல நம்ம என்ன விஷயம், நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் நம்ம உண்ணக்கூடிய உணவு தான் ஆள் மனமா போகுது அப்படின்னு. ஆள் மனம் தான் எண்ணம், சொல், செயல், குணம், பழக்கம், அப்படி எல்லாமே நம்ம சொல்றோம். சோ நம்ம பேசக்கூடிய வார்த்தையில என்ன ஆகுது அப்படின்னா அவங்களுடைய மன ஆள் மனசை போய் பாதிக்குது. அப்ப இந்த ஆள் மன நிலையை மாற்றணும் அப்படின்னா என்ன அப்படின்னா உணவு வந்துதான் மாத்த முடியும். அப்ப அவர் பேஷண்ட் கிடையாது, சுகர்ன்றது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. முதல் டேப்லெட் போடுறத ஸ்டாப் பண்ண சொல்லுங்க. கண்டிப்பா இவங்க போடக்கூடிய டேப்லெட் எல்லாம் என்ன அப்படின்னா கிட்னியை தான் போய் பாதிக்கும். யாரு என்ன கொண்டு உள்ள பிடிச்சி வச்சா கூட பரவாயில்ல, பகவதி சொல்லிதான் இவங்க டேப்லெட் ஸ்டாப் பண்ணாங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, எனக்கு அதை பத்தி பயமே கிடையாது. ஐ ஹாவ் லாட் ஆஃப் எவிடன்ஸ், எனக்கு நிறைய எவிடன்ஸ் இருக்கு. என்னுடைய குரூப்லயும் சரி, நம்ம கூட சேர்ந்து பயணிக்கக்கூடியவங்க எத்தனையோ டாக்டர்ஸ் இருக்காங்க, MBBS டாக்டர்ஸே இருக்கிறாங்க, சரிங்களா? அதனால நம்ம பயப்படவே தேவையில்லை. நோ நீட், டோன்ட் டேக் எனி டேப்லெட்ஸ் ஃபார் சுகர், எதுவுமே எடுக்க வேண்டாம். அவங்களுடைய உணவு முறையை மட்டும் எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலையில எந்திரிச்சனே கிருகிருன்னு வருது அப்படின்னா அவங்களுக்கு எனர்ஜி இல்ல, அதான் கிருகிருன்னு. இப்ப நம்ம ஸ்டெடியா காலையில எந்திரிச்சனே நிக்கணும் அப்படின்னம்னா என்ன தேவை, எனர்ஜி தேவை இல்லையா? அப்ப அந்த எனர்ஜி அங்க இல்ல. எனர்ஜி தேவைன்னா எது தேவை, உடம்புக்கு உணவு தான் தேவை. இவங்க அதிக அப்படியா மாத்திரையை போட்டுருந்தாங்கன்னா அந்த மாத்திரையை சேமிக்கிறதுக்கே எனர்ஜி இல்லாம போயிடும். அப்ப இவங்க எந்திரிச்சனே எப்படி அவங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷா எந்திரிக்க முடியும்? நான் சொல்ற மாதிரி உணவை சாப்பிட சொல்லுங்க. காலையில நெல்லிக்காய் சாப்பிடுங்க, வெறு வயித்துல நெல்லிக்காய் சாப்பிட சொல்லுங்க, நெல்லிக்காய் ஜூஸ் சாப்பிட சொல்லுங்க, நெல்லிக்காயோட இஞ்சி அரைச்சு சாப்பிட சொல்லுங்க, அது கூட கொஞ்சம் சுகரும் சேர்த்து சாப்பிட சொல்லுங்க. இன்ஸ்டன்ட் எனர்ஜி அந்த நெல்லிக்காயில வந்து பாத்தீங்கன்னா 6 சுவை இருக்கும், சரிங்களா? சாப்பிட சொல்லுங்க. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், அவங்களுக்கு என்னென்னலாம் பிடிச்சிருக்கோ பாரபட்சம் இல்லாம மென்னு எச்சிலோட சாப்பிட சொல்லுங்க. மென்னு தின்ன சொல்லுங்க. நொறுங்க தின்றால் 100 சொல்றாங்கல்ல, நல்ல மென்னு வாயிலே ஜூஸா சாப்பிட சொல்லுங்க. ஒரு வாரம் கழிச்சு அவங்களே டெஸ்ட் பண்ண சொல்லுங்க, சுகர்ன்றதே இருக்காது. நார்மல் ஆயிடுச்சுங்களே, எப்படிங்க நார்மல் ஆயிடுச்சுன்னு வாங்க. ஓகேங்களா? கேன்சர் பேஷண்ட் மேடம் இப்ப நம்ம கிட்ட அட் பிரசன்ட் நம்ம கிட்ட இருக்காங்க. அவங்க கிட்ட ஆக்சுவலா அவங்களோட எதனா வாட்ஸ்அப்லயோ மெயிலோ கூட நான் சென்ட் பண்ணி விடுறேன். அவங்களுக்கு வந்து வயிற்றுல கேன்சர்னு சொல்லிட்டு என்ன செஞ்சா டயக்னோஸ் பண்ணி அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணுற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஆனா அந்த அவங்க வந்து என்னுடைய டீச்சர், அவங்க ஹஸ்பண்டுக்கு தான் அந்த மாதிரி இந்த வேலம்மாள் டீச்சர் அப்படின்றவங்க விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல டிஇஓ டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆபீசரா இருந்தவங்க இப்ப நம்ம சின்னமனூர்ல தான் இருக்கிறாங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய உணவை டெய்லி சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்க ஒரு மாசத்துக்கு அப்புறம் போய் அவங்க சொல்ல அவங்க டாக்டர்கிட்ட போய் ராமநாதபுரத்துல வந்து செக் பண்ணப்ப வந்து நீங்க என்ன பண்ணீங்க, அந்த கேன்சருடைய இது வந்து அளவு வந்து கம்மியா இருக்கு, அந்த கட்டியோட அளவு கம்மியா இருக்குன்றாங்க. இதெல்லாம் நம்ம கிட்ட லைவா இருக்கக்கூடிய ப்ரூஃப், சரிங்களா? அதனால என்ன மாதிரி இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட நோயா இருந்தாலும் சரி, டர்ன் பேக் டு நேச்சர், கம் பேக் டு ஆர்கானிக் ஃபுட், இயற்கை உணவுக்கு மாற சொல்லுங்க. எந்த மாதிரியான நோய்களையும் நம்ம என்ன செஞ்சிடலாம், குணப்படுத்திடலாம், சரிங்களா? ஹலோ மேம். ஹலோ மேம். ஓகேங்க மேம். தேங்க் யூ சோ மச். யா மேம்.
Thank you, ma'am. Ma'am, everybody asking your contact number. Shall I give? Yeah, ma'am. Yeah, ma'am. நானே சொல்றேன், என்னுடைய நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பிரபஞ்ச உணவு ரகசியம் அப்படின்ற ஒரு குரூப்பும் வச்சிருக்கேன். அந்த பிரபஞ்ச உணவு ரகசிய குரூப்ல வந்து பாத்தீங்கன்னா டெய்லி ஒரு மூலிகை, டெய்லி ஒரு உணவு ரெசிபி, டெய்லி ஒரு எக்ஸசைஸ், டெய்லி ஒரு முத்திரை, அதை வந்து சொல்லி கொடுத்துட்டு தான் இருப்பேன். நீங்க நோட் பண்ணிக்கோங்க, எந்த டவுட் வேணாலும் நீங்க கேட்கலாம். கண்டிப்பா டவுட் கேட்கறது வந்து ஈவினிங் வந்து ஒரு 6 மணில இருந்து 8 மணி வரைக்கும் வச்சுக்கோங்க. ஏன்னா பகல் முழுவதும் வந்து நிறைய ஒர்க் இருக்கிறதுனால என்ன செய்ய முடியாது, கான்டெக்ட் பண்ண முடியாது. இன்கேஸ் நான் நீங்க கூப்பிட்டு நான் எடுக்கல அப்படின்னா வாய்ஸ் மெசேஜ் பண்ணி விட்டுருங்க, இல்லை அப்படின்னா டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணி விடுங்க. கட்டாயம் உங்களுடைய வாய்ஸ் மெசேஜ் பார்த்துட்டோ டெக்ஸ்ட் மெசேஜ் பார்த்துட்டோ இம்மிடியட்டா நான் ரிப்ளை பண்ணுவேன். சரிங்களா, நோட் பண்ணிக்கோங்க. 8682978554 இது என்னோட வாட்ஸ்அப் நம்பர், இதனோட அஃபீஷியல் நம்பரும் கூட. நீங்க கண்டிப்பா வந்து உங்களுடைய டவுட் என்ன வேணும்னாலும் நீங்க எங்கிட்ட கேட்கலாம், கட்டாயம் நான் உங்களுக்கு நான் சொல்லுவேன். இந்த ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி ஸ்டூடெண்ட்டுக்கு ஏற்படுத்தி கொடுத்த நம்மளோட பிரின்சிபல் மேமுக்கு வந்து என்னுடைய சிரம் தாழ்ந்த அவங்க என்னுடைய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், என்னுடைய நன்றிகள் பல கோடி. ரொம்ப ரொம்ப நன்றி மேம். உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. Thank you, ma'am. சொல்லுங்க மேம். Ma'am, shall we wind up the session? Yeah, ma'am. Yeah. Now it's time for vote of thanks. Thank you, madam. You have presented a very clear and informative talk and also clear all the doubts of participants. Thank you, ma'am. Now, thank you so much. To the end of the session. The roots of all goodness lie in the soil of appreciation. Vote of thanks to express our heartfelt thanks. Now I welcome Mrs. Deeba, the organizing secretary of the webinar, to say vote of thanks. It's an honor and privilege to conclude the webinar by expressing my heartfelt thanks to all. First of all, I thank the Almighty God for his grace in making the webinar a fruitful one. It's my great pleasure to thank our resource persons, Mrs. B. Bhagavathy Rani, for accepting our invitation and excellently fulfilling her task. Thank you, madam. It's my immense pleasure to express my sincere thanks to Reverend Sister Dr. S. Jesurani, principal of Jayaraj Annapakiyam Women's College, for her constant support and encouragement, and also for facilitating the webinar. Thank you, sister. I am very glad to accord my profound thanks to Dr. Sister Jusita, head of the Department of Computer Science, and Ms. Bhuvana, lab assistant, for the technical support to successful completions of this webinar. I would like to convey my sincere thanks to all participants for making the webinar a grand and meaningful one. Once again, I thank you one and all. Thank you. Love yourself enough to live a healthy lifestyle. Now we end the session. Okay, ma'am. Thank you, ma'am.